கிருஷ்ண டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு 8th சாப்டர்ல இருக்கோம். அத்தியாயம் 8 அக்ஷர பிரம்ம யோகம், கிருஷ்ணரை அடைதல், பகவான் எப்படி அடையிறது அப்படின்றத இந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம். இது பாத்தீங்கன்னா பகவான் எப்படி அடையிறதுன்றத இதுல நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. மரண நேரத்தில் பகவானை நினைவு எப்படி, ஏன்னா இந்த சாப்டர்ல பகவான் சொல்லியிருப்பாங்க, மரண நேரத்துல யாரு நினைக்கிறாங்களோ என்ன அவங்க என்னிடமே அடைவார்கள் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இதுல நம்மளுக்கு மெட்டீரியல் வேர்ல்ட், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன அப்படின்றதுனால தெரிஞ்சுக்க முடியும். இது எல்லாமே என்ன அப்படின்றத நம்ம போக போக பார்க்கலாம். பக்தி யோகம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம பக்தி யோகத்துல நேற்றுக்கு 7th சாப்டர் பார்த்தோம். 7th சாப்டர்ல பகவான் அவங்களோட ஆப்பலன்சஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் முத்து மாலையை நூல் எப்படி தாங்கி பிடிச்சிட்டு இருக்கோம், அதே மாதிரி முத்துக்களை எப்படி தாங்கி பிடிச்சிருக்கோம் நூல் அதே மாதிரி பகவான் இந்த உலகங்கள் எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். எல்லாத்துக்கும் சர்வ காரணம் பகவான் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய ஜென்மங்கள் எடுத்து பாபங்கள்லாம் தொலைஞ்சு யார் ஒருத்தவங்க பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் மகாத்மா அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆத்மா ரொம்பவே அரிதானது அப்படின்றது நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க பகவான். அதுல இருந்து அர்ஜுனருக்கு ஒரு சில சந்தேகங்கள் வரும். அதுதான் இந்த 8th சாப்டரோட ஆரம்பமா இருக்கும். அது என்ன அப்படின்றத நம்ம போக போக பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரணாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரேயரை சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதால சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. प्रणाम. அத்தியாயம் 7 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் நேத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பற்றிய அறிவின் மகிமை, பகவானை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் பகவான் மேல நம்மளுக்கு என்ன ஏற்படும், ஒரு பக்தி ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும் இல்லைங்களா. பகவான் யாரு, அவங்க எப்படிலாம் எவ்வளோ உயர்ந்த குணங்கள், அதுக்கப்புறம் சிறந்த லீலைகள் இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போதுதான் பகவான் மேல நமக்கு நம்பிக்கையும் பக்தியும் ஏற்படும். அதுதான் ஒரு விஷயம் சொன்னேன். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்மளால ஈஸியா
ஈஸியா பழக முடியும் இல்லைங்களா, அவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றது தெரிஞ்சு. ஆனா நம்மளால ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட வெளியில உள்ள ஒரு மனிதர்கள் கிட்ட நம்மளால அப்படி ஒரு பந்தத்தை நம்மளால எடுத்துட்டு போக முடியாது. அப்ப எதனால நம்மளோட உறவுல உள்ளவங்களோட நம்மளால நல்லா பழக முடியும்னா அவங்களை பத்தி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். அதே மாதிரி பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், வேதத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். வேதம் தான் நம்மளோட ஆதாரம். அதுலதான் நமக்கு எல்லா விஷயங்களும், நம்மளுக்கு என்னென்னலாம் சந்தேகங்கள் இருக்கோ அது அத்தனைக்கும் எதுல பதில் இருக்கு, வேதத்துல பதில் இருக்கு, பாகவதத்துல பதில் இருக்கு. பகவான் பகவத்கீதையில நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சு நம்ம பக்தி சேவை பண்ணணும் அப்படின்றதான் தாத்பரியம். எப்படி ஆபீஸ்க்கு போயிட்டு வீட்டுக்கு வரோமோ, குழந்தைங்க எப்படி ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்களோ, அதே மாதிரி இந்த மெட்டீரியல் உலகத்துல இருந்து எல்லா லிவிங் என்டிட்டியும் என்ன பண்ணணும், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்ம பகவான் கிட்ட போகணும். அதாவது கோலோகம் வைகுண்டம் போயே ஆகணும். ஆனா என்ன, அதுக்கான நேர காலம் ஒருத்தவங்களுக்கும் வேறுபாடா இருக்கும் இல்லைங்களா. ஒரு சிலவங்க ரொம்பவே நல்ல தீவிரமா பக்தி பண்ணி பகவான் அடைவாங்க, ஒரு சிலவங்க கொஞ்சம் காலம் தாழ்த்தி போகும், அவ்வளவுதான். ஆனா பகவான் அடையறதுதான் இலக்கு. இந்த ஆத்மாவோட இலக்கு பகவான் அடையறதுதான், பகவான் லோகத்தை அடையறதுதான், பகவானுக்கு பக்தி சேவை பண்றதுதான் அதோட இலக்கு. அப்போ அதை நம்ம பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி பியூர் டிவோட்டீஸோட அசோசியேஷன் அது ரொம்பவே முக்கியம். அவங்கதான் நம்மள எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, நம்மள சரியான பாதையில கொண்டு போவாங்க. அதே மாதிரி நம்ம ஆச்சாரியர்கள், குருக்கள் இவங்களோட கைடன்ஸோட நம்ம என்ன பண்ணணும், பக்தி. ஏன்னா பக்தி பாதை எப்படி இருக்கும் நம்மளுக்கு தெரியாது. அப்போ அதை யாருக்கு தெரியுமோ அவங்க கிட்ட அவங்களோட கைடன்ஸோட நம்ம என்ன பண்ணணும், பக்தியை பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பற்றின அறிவின் மகிமை அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நேற்றுக்கு 7.1 to 7.3. அப்ப கஷ்டின் மாம் வேத்தி தத்வதக அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக அப்ப பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றி அறிவு, நீர்ல சுவையா இருக்காங்க, நெருப்புல வெப்பமா இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப அந்தந்த விஷயங்கள, சூரியன் சந்திரன்ல ஒளியா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ சூரியன் சந்திரன்ல ஒளி நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா அது யாரோட பிரதிபலிப்பா நம்ம பார்க்கணும், பகவானோட அனுகிரகத்தால கிடைக்குது அப்படின்னு. அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பகவானோட ஞாபகம் ஏற்படும். ஏன்னா 6th சாப்டர்ல பகவான் சொல்லியிருக்காங்க, என்மேல் மனதை நிலைநிறுத்தி பக்தி சேவை செய்வனே சிறந்தவன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்ப எதுவுமே நம்மளுக்கு பார்க்கும்போது பகவானா நம்மளுக்கு தெரியும் போது நம்ம மனம் என்ன ஆகாது, டீவியேட் ஆகாது. அதுல உள்ள நல்ல நல்ல விஷயங்கள் பகவானை நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணனிடம் சரணடைதல். 4 பேர் யாரெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ்க்கு வரமாட்டாங்கன்றத பார்த்தோம், 4 பேர் யாரெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ்க்கு வருவாங்க அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப செல்வம் வேண்டி வரவங்க, அதுக்கப்புறம் கவலை கஷ்டங்கள் உள்ளவங்க பக்தி சேவைக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் நிறைய உள்ளவங்க, சந்தேகங்கள், இது இப்படி இருக்கு, இது எதனால இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு இந்த உலகத்தை யாரு படைச்சாங்க, நம்மளாம் ஏன் இங்க பிறந்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் பத்தி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி இன்க்யூசிட்டிவ் உள்ளவங்க வருவாங்க. அதுக்கப்புறம் ஞானிகள், பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விருப்பம் உள்ள ஞானிகள் வருவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல் அது 7.13 to 7.19 வரைக்கும் மாம் ஏவையே பிரபத்தியந்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சிட்டோம். அப்புறம் தேவதேவி வழிபாடு, அந்த முறையை நம்ம என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதாவது பகவானை நேரடியா வழிபாடு பண்ணா பகவான் அடையலாம், தேவர்களை வழிபடும் போது தேவர்களோட உலகத்தை நம்ம அடைவோம். அதுக்கப்புறம் அதனால நம்மளுக்கு கிடைக்கிற பலன்களும் எப்படி இருக்கும், நம்மளுக்கு டெம்பரவரியா இருக்கும். அதாவது ஏதோ ஒரு விஷயம் நம்ம வேண்டி நம்ம வழிபாடு பண்ணுவோம், அது கண்டிப்பா இந்த மெட்டீரியல் உலகத்துக்கு தேவையான விஷயமா தான் இருக்கும் இல்லைங்களா. அப்போ அது டெம்பரவரியானது, அப்புறம் அதுக்கு ஒரு எல்லையும் உண்டு, எல்லைக்கு உட்பட்டதா இருக்கும். அப்போ அந்த விஷயங்கள் நம்மளுக்கு தேவர்களை வழிபடும் போது கிடைக்கும். இன்னொன்னு அவங்களோட அபோர்டுக்கு நம்ம போவோம் அப்படின்றது நம்ம பார்த்தோம். ஆனா பகவானை வழிபடுறவங்க பகவான் லோகத்தை அடைவாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம். மயைவ விகிதான் ஹி தான் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 8. அதுல என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படின்றத ஒரு சம்மரியா பார்த்தலாம். அர்ஜுனனின் 8 கேள்விகள் பதில், அதாவது அர்ஜுனர் 8 கேள்விகள் கேட்பாங்க பகவான் கிட்ட. அது என்னன்னு நம்ம பார்ப்போம். அது என்னன்னா 8.1 to 8.4 வரைக்கும் உள்ள ஸ்லோகத்துல கிம் தத் பிரம்மம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இறந்த நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது, அதாவது இறக்கும் தருவாயில பகவானை நினைக்கும் போது பகவானே அடைவாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். 8.5 to 8.8 வரைக்கும் தஸ்மாத் சர்வேஷு காலேஷு அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அது 8.9 to 8.13 வரைக்கும் ஓம் இதி ஏகாட்சரம் பிரம்ம அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக. அதுக்கப்புறம் தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல்,
தூய பக்தி ஒண்ணுதான் என்ன பண்ணும் நம்மளுக்கு பகவான் நினைவை ஏற்படுத்தும். 8.14 to 8.16 வரைக்கும் துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகத்தின் வித்தியாசம் என்ன இதை நம்ம பார்ப்போம். 8.17 to 8.22 பராஸ் தஸ்மத்து பாவோ நியோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. எப்பயுமே பகவானை அடையணும் அப்படின்னா நம்ம ஏதோ வேண்டுதல்லாம் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியாது, கிருஷ்ண பக்தியில நம்ம பகவான் அடைய முடியாது. அன்பு, நித்தியமான அன்பு, அன்கண்டிஷனல் லவ், அது மட்டும்தான் என்ன பண்ணும் நம்மள பகவானை நம்மள பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அதுதாங்க தாத்பரியமே. அப்ப அது 8.23 to 8.28 வரைக்கும் பார்ப்போம். அத்யேதிதத் சர்வம் இதம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 7.29 and 7.30. 729 மரண மோக்ஷாய மாமாசித்ய யதந்தி யே தே பிரம்ம தத்வித்து கிருஷ்ணம் அத்யாத்மம் கர்ம சாகிலம் சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் ச யே விதுஹு பிரயாண காலேபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசஹ. இந்த ரெண்டு இதுலயும் பாத்தீங்கன்னா பகவான் சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னென்ன பார்த்தோம் பாத்தீங்கன்னா, பிரம்மம்னா என்ன, அத்தியாத்மனா என்ன, அதி தெய்வம்னா என்ன, அதி யஜ்ஞம்னா என்ன, அப்புறம் பிரயாண காலத்துல மரண நேரத்துல உங்களை நினைவில் கொள்வது என்ன அப்படின்ற விஷயங்களை இந்த விஷயங்கள் எல்லாம் பகவான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதாவது பிரம்மம், அத்தியாத்மா, அதி தெய்வம், அதி யஜ்ஞம், பிரயாண காலம். இது அதாவது நேற்றுக்கு ஸ்லோகத்துல நம்ம லாஸ்ட் ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா, மரண நேரத்தில் என்னை நினைப்பவன் அதாவது மரண காலத்திலாவது என்னது பகவானுக்கு நம்ம பக்தியோட நம்ம பகவான் நினைவில் கொள்ளணும். அதுதான் பகவானிடம் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப இதெல்லாம் கேட்ட உடனே அர்ஜுனருக்கு சந்தேகங்கள் வரும். அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். மத்தது 8.1 and 8.2. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத அஷ்டமோ அத்தியாயः. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் ப்ரோக்தம் அதிதெய்வம் கிமுச்யதே அதியஜ்ஞ கதம் கோத்ரோ தேஹேஸ்மின் மதுசூதன பிரயாண காலே ச கதம் கேயோசி நியதாத்மபிஹி. அர்ஜுனன் வினவினார், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன, அத்தியாத்மம் என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் யாவை, இந்த ஜட தோற்றம் என்ன, தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் அப்படின்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் அர்ஜுனன் பகவான் கிட்ட கேக்குறாங்க. சரிங்களா? பிரம்மன் அப்படின்னா என்ன அப்படின்றத கேட்பாங்க. பிரம்மன்றது நம்ம சோல் இல்லைங்களா. சோல் என்னது பிரம்மன். ஏன்னா நேத்துக்கே நம்ம பார்த்தோம் 5 ஜட பொருட்கள் பார்த்தோம் இல்லைங்களா. அதாவது 8 ஜட பொருட்கள் பார்த்தோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, கிராஸ் பாடியில உள்ள அந்த பஞ்சபூதங்களும், அப்புறம் மனம், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, மைண்ட் இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, இதெல்லாம் சேர்ந்தது அப்படின்றது இந்த ஜட சக்தி அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு உயர்ந்த சக்தியும் இருக்கு. அது என்னன்னா ஜீவாத்மா அப்படின்றத நம்ம நேற்றுக்கு ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ பிரம்மன் அப்படின்றது ஜீவாத்மா. அதுக்கப்புறம் அத்தியாத்மானா என்ன அப்படின்றத கேட்டிருப்பாங்க. பலநோக்கு செயல்கள், பலநோக்கு செயல்கள்ன்றது கர்மா, நம்ம செய்யற செயல்கள் இல்லைங்களா. அப்புறம் ஜட தோற்றம், மெட்டீரியல் நேச்சர், இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா. அது அப்ப தேவர்கள்லாம் யாவர், அதாவது தேவர்கள்லாம் யாரு அப்படின்றத கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் யாகங்களின் இறைவன் யார், நம்ம செய்யற யாகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் யாருக்கு போய் சேருது அப்படின்றதும் கேட்டிருப்பாங்க. உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், எங்க இருக்கிறாங்க உடல்ல, யாகங்களின் இறைவன் யார், அதான் சூப்பர் சோல் சரிங்களா, பரமாத்மா. அவங்க உடல்ல எங்க இருக்காங்க, ஏன்னா ஒரு ஜீவாத்மா கிட்டயும் பகவான் இருக்காங்க. அப்ப அவங்க எங்க இருக்காங்க, நம்மளோட இதயத்துல இருக்காங்க இல்லைங்களா. அப்புறம் பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் அப்படின்ற 8 கேள்விகளை அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். பிரம்மன்றது ஆத்மா, ஜீவன், அழியாத வாழ்க்கை. என்னைக்குமே ஆத்மாக்கு அழிவே கிடையாது. என்னைக்குமே அது அழியாத ஒரு வஸ்து சரிங்களா. அப்படின்னும் போது ஆத்மாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆத்மாவோட நிலைப்பாடு பகவானுக்கு சேவை செய்யறது. ஏன்னா பகவான் அன்லிமிட்டெட், நம்ம என்னது லிமிட்டெட். நம்ம கிட்ட எல்லா கண்ட்ரோலும் இருக்கா,
இதே மாதிரி ஒரு மெட்டீரியல் உலகத்தை நம்மளால படைக்க முடியுமா? அதை படைச்சு நம்மளால இதே மாதிரி இந்த மெட்டீரியல் உலகத்தை நம்ம வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியுமா அப்படின்னா முடியாத காரியம் இல்லைங்களா? அது பகவானால மட்டும்தான் முடியும். அப்போ ஆத்மா வந்து என்னது ஒரு லிமிட்டட் பவர்ல தான் இருக்குது இல்லைங்களா? அப்போ ஆனா அது என்னது அழியாதது அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அது யாருக்கு சேவை செய்யும்? பகவானுக்கு சேவை செய்யும். அதுதான் அதோட பொசிஷனே. சரிங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப பிரம்மம் அது ஜீவன் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அத்தியாத்மா அப்படின்றது உடலின் கட்டுப்பாட்டாளர், ஜீவனின் இயல்பு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் கர்மா வேலை முடிவு, அதாவது நம்ம செய்யற வேலைகள் இருக்கு இல்லைங்களா? ஏதோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன? கர்மயோகம் தான் இல்லைங்களா? அதுல கர்மாவை பத்தி நம்ம நிறையவே பார்த்துட்டோம். ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து பண்ற விஷயங்கள், பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். மறுபடியும் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்லயே நம்ம இருக்க வேண்டியதுதான். இன்னொரு விஷயம் என்னன்னா பொருள் உடலுக்கு, அதாவது இந்த கிராஸ் பாடிக்கு தேவைப்படும் செயல்களை செய்யறது. சரிங்களா? கர்மா, அதாவது எதிர்பார்த்து செய்யற செயல்கள். அதுக்கப்புறம் அதிபூதா பொருள் இயற்கை, மெட்டீரியல் நேச்சர், முக்குணங்கள். அதுக்கப்புறம் அதிதெய்வா உச்சதேவன், இதில் அனைத்து தேவர்களும் அடக்கம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அதி யக்ஞா தியாகத்தை அனுபவிப்பவர் யார்? பரமாத்மா. அதி யக்ஞா எங்கே வசிக்கின்றார் அப்படின்றத பார்க்கும்போது அனைவரின் இதயத்திலும் வசிக்கின்றார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது அப்படின்றது வாழ்நாள் முழுவதும் பயிற்சி நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அதாவது இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஆத்மா பிரம்மான்றது ஆத்மா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஜீவாத்மா நம்ம லிவிங் என்டிட்டி, சோல், நித்தியமானது, பகவானுக்கு சேவை செய்யற தாத்பரியம் தான் நம்மளோடது. அதுக்கப்புறம் அதி ஆத்மா அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அத்தியாத்மா, அதிபூத, அதிதெய்வா, இதை பத்தி இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு கஷ்டங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகுல 7 கஷ்டங்கள், மொத்தமா நம்மளுக்கு 7 கஷ்டங்கள் இந்த ஜட உலகத்துல எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் உண்டு. நமக்கு மட்டும், ஹியூமனுக்கு மட்டும் கிடையாது, எல்லா லிவிங் என்டிட்டிக்குமே 7 கஷ்டங்கள் உண்டு. என்னென்னு பாத்தீங்கன்னா, பர்த், டெத், ஓல்டேஜ், டிசீஸ். பிறப்பு ஒரு கஷ்டம் இல்லைங்களா? ஏன்னா 9 மாதங்கள் நம்ம என்ன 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 பண்ணணும்? ஒரு அன்னையோட ஊம்புல நம்ம இருக்கணும் இல்லைங்களா? 9 மாதங்கள். அதாவது ஒரு சாக்கு பைக்குள்ளார நம்மள ஒரு 9 மாதங்கள் வச்சிருந்தா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? வெளியில வர முடியாது, மூவ் பண்ண முடியாது இல்லைங்களா? ரொம்பவே சிரமமா இருக்கும். அதுக்காக தான் நம்ம கை கூப்பி பகவான் கிட்ட வேண்டிட்டு இருப்போம். அந்நேரத்துல எனக்கு வந்து இனிமே இந்த மாதிரி பிறவிகள் வேண்டாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து வேண்டிட்டு இருப்போம். அப்போ அதுவும் இல்லாம அங்க என்ன இருக்கும் பாத்தீங்கன்னா, அங்க நம்ம நிறைய அந்த ஸ்டூல்ஸ், யூரின்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? பிளட், அந்த மாதிரி நிறைய விஷயங்களும் நம்மளோட கலந்தே இருக்கும். அதுக்கப்புறம் அம்மா எடுத்துக்கிற உணவு, அந்த அதுல உள்ள அந்த காரங்கள், உப்பு அதிகமா இருந்தா அந்த மாதிரி விஷயங்களும் என்ன பண்ணும்? அந்த குழந்தைய அது அஃபெக்ட் பண்ணும். அப்போ 9 மாதங்கள் இந்த கஷ்டத்துல என்ன இருக்கும்? அந்த குழந்தை இருக்கும். அப்ப பிறப்புன்றது என்னது? ஒரு சிரமமான ஒரு விஷயம். அதே மாதிரி இறப்புன்றதும் ஒரு சிரமமான விஷயம் இல்லைங்களா? யமதூதர்கள் வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய அதோட ப்ராசஸ்ன்றது நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்வர்க்கம் போகணும் அப்படின்னா அதுக்கு நம்மளோட கர்மாக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் நம்மளுக்கு இருக்கும். நல்ல புண்ணிய காரியங்கள் செஞ்சுதான் ஸ்வர்க்கம் அடைவோம். அதே பாபங்கள் செஞ்சிருக்காங்க ஒருத்தவங்க அப்படின்னா நரகத்துக்கு போவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப இறப்பும் வந்து அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் கிடையாது. அதுவுமே நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் தான். அதே மாதிரி வயதானாலும் என்னது? நம்மளோட வேலைகளை நம்மளே செஞ்சுக்கிறதுல ஒரு சிரமம் ஏற்படும் இல்லைங்களா? அப்ப நம்ம யாரையோ ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ற மாதிரி ஆயிடும். அதுவும் இல்லாம நமக்கு ஞாபக மறதிகள் அந்த மாதிரியும் சில கஷ்டங்கள் வந்து சேரும். அப்ப அதுவும் ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். இது வெறும் மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா உயிர்வாழிகளுக்கும் கிடைக்கிற ஒரு கஷ்டங்கள் தான். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல பிறப்புல உள்ளவங்க எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு கஷ்டங்கள். அதே மாதிரி நோயின்றது என்னது? கஷ்டமான விஷயம் இல்லைங்களா? ஏன்னா ஒரு நோய் வந்தாலே நம்மளால என்ன பண்ண முடியாது, சிரமத்தை நிறைய நம்ம அனுபவிக்கணும். அப்போ பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த 4. அதுக்கப்புறம் இன்னொரு 3 விஷயங்கள் நம்மளுக்கான கஷ்டங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அத்தியாத்மா அப்படின்றது அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட அதாவது நமக்கே நம்மளோட மனம் இருக்கு இல்லைங்களா? அதுவே நம்ம என்ன பண்ணும்? சிரமப்படுத்தும் இல்லைங்களா? ஏன்னா ஏதாவது ஒரு தெளிவில்லாம என்ன பண்ணும்? நம்மள ஏதோ ஒரு விஷயத்துல அது சிரமப்படுத்திக்கிட்டே இருக்கும். நிறைய கஷ்டங்களான விஷயங்கள் அது நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். பாத்தீங்கன்னா அதனால நம்மளுக்கு ஒரு சில சிரமங்கள் ஏற்படும். அதே மாதிரி நம்மளோட உடம்புல ஏற்படுற சிரமங்கள், நம்மளுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இப்ப வலி இருக்கு, வேதனை இருக்கு அப்படின்னா அதுவும் நம்மளுக்கு சிரமம் இல்லைங்களா? அப்ப அத்தியாத்மா
அவங்களுக்கே வர சிரமங்கள். ஒண்ணு மனதினால வரும், மனதினால கவலைகள் ஏற்படுறது ஒரு சிரமம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா உடம்பினால ஏற்படுற சிரமம். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா அதிபூத்தான்றது இன்னொரு லிவிங் என்டிட்டினால நமக்கு வர சிரமங்கள் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்படின்னு பார்க்கும்போது இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வருது இல்லைங்களா? ஒரு கொசு கடிச்சதுன்னா கூட என்ன ஆகும், நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வருது. அதே மாதிரி வேற ஒரு சிலவங்க நம்மள ஹர்ட் பண்ணிட்டா நம்மளுக்கு கவலைகள் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி இன்னொருத்தவங்களால நம்மளுக்கு வர பிரச்சனைகள், கஷ்டங்கள். அப்புறம் இன்னொன்னு அதிதெய்வா. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும், பூகம்பம் வரும், இல்லைன்னா சுனாமி வரும், பெரும் மழை, காட்டு மழை வரும், காட்டு தீ ஏற்படும், மணல் சரிவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்படுத்துங்களா. அப்ப தேவர்கள்னால வர கஷ்டங்கள். ஒண்ணு அத்தியாத்மா, நமக்கு கொடுத்துக்கிற கஷ்டங்கள். இன்னொன்னு மத்தவங்களால நமக்கு வர கஷ்டங்கள் அதிபூதா. இன்னொன்னு அதிதெய்வா, தேவர்கள்னால கிடைக்கிற கஷ்டங்கள். தேவர்கள் சும்மா நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணோம், அதாவது இப்ப மலையை கொடைஞ்சி நம்ம டனல் வச்சு ரோடு போடும்போது நம்ம இயற்கையை நம்ம என்ன பண்றோம், டிஸ்டர்ப் பண்றோம். அப்ப அந்த நேரத்துல என்ன ஆகும், மணல் சரிவு ஏற்படும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு விஷயத்த பண்ணோம்னா அதனால தேவர்கள் என்ன பண்ணுவாங்க, சில டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். அதனால நம்மளுக்கு கிடைக்கிற கஷ்டங்கள், அதை நம்ம என்ன சொல்லணும், அதிதெய்வா அப்படின்றத சொல்லுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இந்த எல்லா தேவர்களையும் யாருக்குள்ள அடக்கமா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யூனிவர்சல் ஃபார்ம்ல, பகவானோட யூனிவர்சல் ஃபார்ம்ல நம்மளால பார்க்க முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்ளுவது அப்படின்றத இங்க நம்ம அர்ஜுனர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி. அதாவது நம்ம முழு வாழ்க்கையிலும் பகவானை நம்ம நினைவுல வச்சுக்கிட்டே இருந்தா நம்மளால என்ன பண்ண முடியும், இறக்கும் நேரத்துல பகவானை நினைவிக்க முடியும். ஏன்னா பகவானை இறக்கும் நேரத்துல நினைக்கும் போது பகவானே அடைவாங்க அப்படின்றத பகவான் இந்த சாப்டர்ல சொல்லியிருப்பாங்க. பகவானோட வார்த்தை அது இல்லைங்களா, பகவானே சொன்ன ஸ்லோகங்கள், அதுல கண்டிப்பா பொய் இருக்காது. அதை நம்ம என்ன பண்ணணும், நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமா நம்ம அதை எடுத்துக்கணும், நம்பிக்கையோட அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் பகவத்கீதைன்றத. அப்ப பகவான் சொல்லியிருப்பாங்க, இறக்கும் தருவாயில் என்னை நினைப்பவர்கள் என்னை அடைவார்கள். அப்ப அது உடனே வந்துருமா, சரி நம்ம அது அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. எப்படி ஒரு குழந்தை ஆரம்பத்திலேருந்து நல்லா படிச்சா எக்ஸாம் டைம்ல அதுக்கு எப்படி இருக்கும், நல்லபடியா எல்லாமே நினைவுக்கு வரும் இல்லைங்களா? கடைசியில எக்ஸாமுக்கு முதல் நாள் படிச்சா அதால நல்லபடியா எக்ஸாம் எழுத முடியுமா, முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த விளையாட்டு வீரர்கள்லாம் என்னைக்கு இது மேட்ச் இருக்கோ அன்னைக்கு போய் விளையாண்டா அவங்களால ஜெயிக்க முடியுமா, முடியாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க வாழ்நாள் முழுக்கும் அவங்க பயிற்சி எடுத்துப்பாங்க. அப்பதான் அவங்களால அவங்க போட்டியில நல்லபடியா விளையாட முடியும். அதே மாதிரி பக்தியும் வாழ்நாள் ஃபுல்லா பண்ணணும். ஏதோ ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி நான் காலையில சாமி கும்பிட்டேன், மத்தியானம் சாமி கும்பிட்டேன், கோயிலுக்கு போனேன் அப்படி இல்லாம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது மட்டும் நம்ம வாழ்க்கையில அது என்ன இருக்கணும், ஒரு அங்கமா இருக்கணும், பிரதிபலிப்பா இருக்கணும். அப்பதான் அது என்ன பண்ண முடியும், நம்மளால பகவானை நம்மளால அச்சீவ் பண்ண முடியும், பகவானை அடைய முடியும். சரிங்களா? அப்ப வாழ்நாள் முழுவதும் பயிற்சி அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளால பகவானை கண்டிப்பா நினைவில் ஏற்படும். அதுக்கு என்ன கேரண்டின்னு அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு நினைவில் இல்லைனாலும் பக்தர்கள் நம்மளுக்கு நினைவுபடுத்துவாங்க அசோசியேஷன்ல இருந்தோம்னா. இன்னொன்னு பகவானே நம்மளுக்கு நினைவுக்கு வருவாங்க. அதுதான் நம்மளோட பிரயத்தனம் எவ்வளவுன்றதுதான் பகவான் அங்க பார்ப்பாங்க. நம்ம நல்ல பிரயத்தனம் பண்ணோம் அப்படின்னா பகவானே நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, அனுகிரகம் பண்ணுவாங்க. அதே நம்ம தாமோதர் லீலால பாக்குறோம் இல்லைங்களா? யசோதாமா என்ன பண்றாங்க, பகவானை கட்டி போடணும்ன்றது அவங்களோட ஒரே எய்மா இருந்தது இல்லைங்களா? அப்போ எப்படியாவது பகவானை நம்ம கட்டிடணும், உரல்ல கட்டிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, அவ்வளவு பிரயத்தனம் பண்ணாங்க. வேற எதை பத்தியுமே யோசிக்கல. அவங்க என்ன பண்றாங்க, பகவானை கட்டிடணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட அவங்க செயல்படுறாங்க. அந்த எண்ணத்தை பார்த்தோன்னே பகவான் என்ன பண்றாங்க, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட், அவங்களை யாராலையும் கட்ட முடியாது. இருந்தும் யசோதாமாவோட அந்த நிலைப்பாடை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க கட்டுண்டு விடுறாங்க இல்லைங்களா? அந்த உரல்ல அவங்களால கட்டுறதுக்கு அவங்கள அனுமதிக்கிறாங்க. பகவானோட அனுமதி இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. அதுதான் இந்த 2 இன்ச் கணக்குன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே யசோதாமா கட்டும் போது 2 இன்ச் கேப் விழுந்துகிட்டே இருக்கும். அப்ப இன்னும் கயிறுன்னு போட்டு கட்டி ட்ரை பண்ணுவாங்க. ஆனா மறுபடியும் 2 இன்ச், அந்த 2 இன்ச் கேப்போட அர்த்தம் என்னன்னா, ஒண்ணு நம்மளோட பிரயத்தனம் எவ்வளவு இருக்குன்றத பகவான் பார்ப்பாங்க. மும்முரமா நம்ம பகவானை அன்பால கட்டி போட்டோம் அப்படின்னா பகவானோட அனுகிரகம் மிச்சம் நமக்கு கண்டிப்பா அவசியம் கிடைக்கும். அதுதான் 1 இன்ச் நம்மளோட பிரயத்தனம், 1 இன்ச் பகவானோட அனுகிரகம். இதை நம்ம வாழ்க்கையில நம்ம பிரயத்தனப்பட்டோம் அப்படின்னா, செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா பகவானோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அப்ப வாழ்நாள் முழுவதும் நம்ம என்ன பண்ணணும், பயிற்சி பண்ணணும், பக்தி சேவையில நம்ம ஈடுபடணும், பகவானை பத்தி நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கணும், சலிக்காம கேட்டுட்டே இருக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8.3 ஸ்ரீ பகவான் உவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம்
स्वभावोऽध्यात्ममुच्यते भूतभावोद्भवकरो विसर्गकर्म संकितः புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் ஸ்வபாவம் நித்திய இயற்கையான ஜீவாத்மா. பிரம்மன் அப்படின்னா என்னன்றதை பகவான் இங்க சொல்றாங்க. ஏன்னா அர்ஜுனர் 8 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதுல பிரம்மன்றதான் ஃபர்ஸ்ட் அவங்க யாருன்னு கேட்டது. அதுக்கு பகவான் சொல்றாங்க நித்திய இயற்கையான ஜீவாத்மா அப்படின்றத சொல்றாங்க. அத்தியாத்மம் என்று அழைக்கப்படுகின்றான். ஜீவாத்மா தான் அத்தியாத்மா அப்படின்றதும் அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்னு சொல்றாங்க. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள். ஜீவாத்மா என்ன பண்ணுது, இந்த மெட்டீரியல் உலகத்தோட சம்பந்தப்படும் போது, இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது ஆக்டிவிட்டிஸ் ஏற்படுது. குணம்னு ஒண்ணு வந்த உடனே நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், அந்த குணத்துக்கு ஏற்ற செயல்பாடுகள் நம்ம செய்ய ஆரம்பிப்போம் இல்லைங்களா. சத்துவகுணத்துல இருந்து சத்துவகுணத்துக்கான செயல்பாடுகள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலன் நோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 8.4. அதிபூதம் சரோ பாவ புருஷாதி தெய்வதம் அதியஜ்யோகமேவாத்ர தேஹே தேகபிருதாம் வர. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூதம் எனப்படும். அதாவது இந்த பௌதீக இயற்கை இருக்கு இல்லைங்களா, அது எப்பயுமே மாறிக்கிட்டேதான் இருக்கும். இப்ப நம்ம வந்து நித்தியமா, அதாவது மெட்டீரியல் நேச்சர் நித்தியமா இருக்கும், மெட்டீரியல் வேர்ல்டு நித்தியமா இருக்கும், முக்குணங்கள் நித்தியமா இருக்கும். அது என்னைக்குமே வந்து மாறாது இல்லைங்களா. ஆனா அதுல வர நம்மளம் என்ன பண்ணுவோம், மாற்றம் அடைஞ்சிட்டு இருக்கும். இப்ப நிறைய பிறவிகள் நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா. அப்போ அதைதான் நம்ம இங்க பார்க்கிறோம். எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூதம் எனப்படும். சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வம் எனப்படும். அதாவது பகவானோட விஸ்வரூபத்துல எல்லாரையும் நம்ம பார்க்கலாம், எல்லா தேவர்களையும் நம்மளால பார்க்க முடியும். 33 கோடி தேவர்கள் இருக்காங்க அப்படின்னா அது எல்லாமே. அதுவும் மட்டும் இல்லாம விஸ்வரூபம்ன்றது ஃபுல்லா எல்லாமே இந்த மெட்டீரியல் நேச்சருக்கு ஒரு உருவம் கொடுத்தா, இந்த மெட்டீரியல் உலகத்துக்கு ஜட உலகத்துக்கு ஒரு உருவம் கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த உருவம் தான் என்னது, விஸ்வரூப தரிசனம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல கிடையாது, வெறும் இந்த ஜட உலகத்துக்கு மட்டும்தான் அந்த உருவத்தை நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா பகவானோட இந்த மெட்டீரியல் ஜட உலகத்தோட உருவம் தான் அந்த விஸ்வரூப தரிசனம். அது வந்து பக்தர்களுக்கு என்னது, அது வந்து அதாவது அந்த அந்த உருவம் எப்படி இருக்கும், ரொம்பவே ஜெய்சாண்டிக்கா இருக்கும் இல்லைங்களா. அப்ப அது வந்து பக்தி பண்றதுக்கு என்னது, அது வந்து அவ்வளவு ஏதுவா இருக்கு. அதாவது கிருஷ்ணரா நம்ம பகவானை பார்க்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியும், அன்போடு பக்தி சேவை பண்ண முடியும் இல்லைங்களா. அப்ப ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல நாராயணராவும் அதுக்கப்புறம் வந்து நம்ம கிருஷ்ணராவும் நம்ம வந்து வழிபாடு பண்ணுவோம். விஸ்வரூப தரிசனம்ன்றது இந்த ஜட உலகத்திற்கு பகவான் வந்து இந்த ஜட உலகத்திற்கு ஒரு உருவம் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத காமிக்கிறாங்க. அப்ப எல்லாமே அந்த உருவத்துல அடக்கமா இருக்கும். அப்ப அதுல இருந்து நம்மளால என்ன தெரிஞ்சுக்க முடியும், ஒரு சுப்ரீம் பவர் இருக்கு, எல்லாத்தையும் அவங்கதான் தாங்கி இருக்காங்க, அவங்க கிட்டதான் எல்லா கண்ட்ரோலும் இருக்கு அப்படின்றத ஒரு சாமானிய மனிதர்களோட உணர முடியும் இல்லைங்களா. அப்போ சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வம் எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீட்டிற்கும் பரமபுருஷனாகிய நான், பகவான் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாரோட இதயத்திலும் பரமாத்மாவா பகவான் இருக்காங்க அப்படின்றத இந்த ஸ்லோகத்திலையும் சொல்றாங்க. அப்புறம் அதி யஜ்ஞம், யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகின்றேன் அப்படின்றத இங்க பார்க்கிறோம். அப்ப பரமாத்மா தான் என்னது, யாகத்தின் யஜ்ஞன், அதாவது இறைவன். நம்ம எந்த ஒரு தவம் தானம் யாகம் எது செஞ்சாலும் அது யாரு சென்று அடையுது, பகவானை சென்று அடையுது அப்படின்றத நம்ம இங்க இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வரும். பகவான் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் மெயின்டெனர் அப்படின்றத நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஹரே கிருஷ்ண மத்தாஜி 8.5. அந்த காலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயः. இப்போ பகவான்கிட்ட அர்ஜுனர் கேட்ட அந்த கடைசி கேள்வி, அதாவது மரண நேரத்தில் உங்களை நாங்க எப்படி நினைக்க முடியும். ஏன்னா 7வது சாப்டர்ல 30வது ஸ்லோகத்துல அததான் பகவான் சொல்லியிருப்பாங்க. மரண நேரத்திலாவது பக்தி தொண்டு செய்யறவங்க என்னை வந்து அடைவாங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. அப்போ அதுக்கான பதிலா பகவான் என்ன சொல்றாங்க, மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க. இப்ப பீஷ்ம தேவர்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு எக்ஸாம்பிளா நம்ம பார்க்கலாம். இறக்கும் தருவாயில அவங்களுக்கு என்ன பிராப்தம் கிடைச்சது,
பகவானை நினைவில் கொள்றதுதான் நமக்கெல்லாம் பிராப்தம். ஆனா பகவானே அவங்க முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க வந்து இருக்காங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம், அதாவது இருக்கும் தருவாயில என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பீஷ்மர்ல வந்து 12 மகாஜன்கள்ல ஒருத்தவங்க சரிங்களா? அதாவது அவங்களுக்கு எல்லாமே தெரியும், சாஸ்திரங்கள் எல்லாமே தெரியும், எல்லா அதாவது சாஸ்திர முறைகள் எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியும். அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு எல்லாம் என்னது பகவானை பக்தி பண்ணணும்ன்ற ஒரு விஷயமும் தெரியும். அதனால இருக்கும் தருவாயில அவங்க என்ன பண்றாங்க, பகவானையே கண்ணு நிறைய பார்த்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்க உடலை அவங்க விடுறாங்க. மாதாஜி ஸ்ரீமத் பாகவதம் 7.2.57. அஹானி அஹானி பூதானி கச்சந்தி கயமாலாயம் சேஷாஸ்தாவரம் இஷ்சந்தி கிம் ஆச்சர்யம் அதః பரம். ஒவ்வொரு கணத்திலும் இது பாத்தீங்கன்னா இது வந்து யுதிஷ்டர் வந்து கேட்பாங்க சரிங்களா? மகாபாரதத்துல வர ஒரு பாஸ்ட் டென்ஸ் இது. யுதிஷ்டர் வந்து கேட்பாங்க, ஒவ்வொரு கணத்திலும் 100,000கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது நம்ம கண்ணுக்கு எதிர பார்ப்போம் இல்லைங்களா? நிறைய ஜீவராசிகள் என்ன பண்ணுது, மரணத்தை சந்திக்குது. அதாவது மரமா இருக்கட்டும், செடியா இருக்கட்டும், அனிமல்ஸா இருக்கட்டும், பேர்ட்ஸா இருக்கட்டும், ஹியூமன்ஸே நம்ம நிறைய பார்க்கிறோம் இல்லைங்களா? நித்தியப்படி எல்லாரும் என்ன பண்றாங்க, மரணத்தை அவங்க சந்திக்கிறாங்க. அதான் ஒவ்வொரு கணத்திலும் 100,000கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை இல்லைங்களா? தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போறோம்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் நம்ம செய்வோம். ஊருக்கு போறோம் அப்படின்னா அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம சரி பண்ணிப்போம் இல்லைங்களா? அப்போ மரணம் கண்டிப்பா உண்டு அப்படின்றது தெரியும். இருந்தும் எல்லாரோட வாழ்க்கையும் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, எல்லா மனிதர்களும் எப்படி வாழ்வாங்கன்னா, இங்கே நித்தியமா இருக்க போறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களை அவங்க வாழ்க்கையில அதுக்காக பிரயத்தனை பண்ணிட்டு அதுக்காக அவங்க வாழ்க்கையை அவங்க அர்ப்பணிச்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம இங்கதான் இருக்க போறத செய்யறாங்க. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம் அப்படின்றத யுதிஷ்டர் மகாராஜர் சொல்றாங்க. அப்போ நம்ம நித்தியமானது எது, ஆத்மா, அதுக்கான விஷயத்தை தான் நம்ம போக்கஸ் பண்ணி நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பகவான் அடையணுமே தவிர நித்தியம் இல்லாதது. ஏன்னா எவ்வளவு சேர்த்து வச்சாலும் சரி, எவ்வளவு பேரை நம்ம ப்ளீஸ் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் கடைசியில எல்லாரும் விட்டுட்டு ஒரு நாள் ஒரு நாள் எல்லாருமே போக வேண்டியதுதான் இல்லைங்களா? அப்போ ஆனா நித்தியமான ஆத்மாவை பத்தி நம்ம நிறைய யோசிக்காம விட்டுறோம் இல்லைங்களா? இது ஒரு சிறந்த ஒரு ஸ்லோகம். இத வந்து நம்ம ஆழ்ந்து நம்ம வந்து அர்த்தத்தை நம்ம மனசுல நிலைநிறுத்தி அதுக்கேத்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணணும், நம்ம கொண்டு வரணும். அப்போ நம்மளால என்ன பண்ண முடியும், அதுக்காக இந்த நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையை நம்ம எல்லாத்தையும் விட்டுடலாமா அப்படின்னா பகவான் எந்த இடத்துலயும் பகவத்கீதையில சொல்லவே இல்லை சன்னியாசம் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லலை இல்லைங்களா? அதாவது நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்யணும், பகவானால கொடுக்கப்பட்ட உறவுகளை நம்ம நல்லபடியா பார்த்துக்கணும். ஆனாலும் நம்ம என்ன பண்ணணும், பக்திக்கு நம்ம முழு உரிமையை நம்ம கொடுக்கணும். அதுக்குதான் நம்ம ப்ரையாரிட்டி நிறைய கொடுக்கணும். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் வெறும் இந்த சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ், இந்த உடலுக்கான விஷயத்தையும் அப்புறம் நம்ம சுத்தி உள்ளவங்க அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாம நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் கடமையா நம்ம செய்யலாம். எல்லாருமே சேர்ந்து பக்தி பண்ணலாம் இல்லைங்களா? ஒரு ஃபேமிலின்னு இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து பக்தி பண்ணலாம், எல்லாரும் சேர்ந்து பிரசாதம் சாப்பிடலாம், எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகலாம், எல்லாமே பண்ணலாம். அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எல்லாமே நம்ம வந்து சேகரிச்சு வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், பக்திக்கு நம்ம முழுமையா நம்ம வாழ்க்கை நம்ம அர்ப்பணம் பண்ணணும். அதுதான் நம்ம ஒரு வயசு பர்சனா இருந்தோம் அப்படின்னா நம்ம அதை தான் நம்ம ஃபோக்கஸ்டா பண்ணணும். அப்பதான் இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற அந்த சுழற்சியில இருந்து நம்மளால நித்தியமா வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதான் யுதிஷ்டர் மகாராஜர் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கணத்திலும் 100,000கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் நிரந்தரமில்லாத வாழ்க்கை. தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை அப்படின்னா மறுபடியும் பிறப்பு அதுதான் வரும். இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. மத்தது 8.6. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் த்யஜத்யந்தே கலேவரம் தம் தமேவைத்தி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதஹ.
ஒருவன் தனது உடலை விடும்பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் சொல்ற வார்த்தைகள் சரிங்களா. இது வந்து பகவானே சொன்ன வார்த்தைகள். அந்த எண்ணத்துல நம்ம அதை பார்க்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு என்ன வரணும், நம்பிக்கை வரணும். அதை நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணணும். பகவான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அப்ப பக்தி பண்ணணும். அதுதான் இருக்கலே சிறந்த ஒரு விஷயம். ஒருவன் தனது உடலை விடும்பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், எப்பயுமே நம்ம ஒரு ஸ்டோரி வச்சுக்கிட்டோம்னா நம்மளால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் இல்லைங்களா. அப்போ இங்க பாத்தீங்கன்னா பரத் மகாராஜ் ஸ்டோரி நம்ம இங்க பார்க்க போறோம். பரத் மகாராஜ் அப்படின்றவங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஒரு சிறந்த அரசர். அந்த காலத்துல யாரா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பிரம்மச்சரியா இருப்பாங்க, அப்புறம் கிரகஸ்தர்களா இருப்பாங்க, அப்புறம் வானப்பிரஸ்தா. வானப்பிரஸ்தான்றது கொஞ்ச காலம் அதாவது ஊருக்குள்ளேயே இருப்பாங்க, ஆனா ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சன்னியாசம். சன்னியாசம்ன்றது காட்டுல போய் தவம் பண்ணி பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி பகவான் அடையிறது சரிங்களா. இதுதான் ஒரு ப்ராப்பரான ஒரு லைஃப் ஸ்டைலா இருந்தது அந்த காலத்துல எல்லாம். பிரம்மச்சாரி அது வந்து குருகுலம் போய் அவங்க கல்வி கத்துப்பாங்க. அதுக்கப்புறம் கிரகஸ்தர்கள் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு நல்லபடியா அவங்க அந்த விஷயங்களை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் நல்ல வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா வானப்பிரஸ்தா, கொஞ்சம் குடும்பத்துல இருந்து விலகி இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்நியாசம், அதுதான் வந்து அவங்களோட அடுத்த நிலையா இருக்கும். இந்த 4 நிலைகளையும் அவங்க வந்து வருவாங்க சரிங்களா. அப்போ பரத் மகாராஜ் அப்படின்றவங்க அவங்களோட ஸ்டோரி நம்ம பார்க்க போறோம். அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மிக சிறந்த அரசர். அவங்க என்ன அவங்க நல்லபடியா அவங்க ராஜ்யத்துல நல்லபடியா ஆண்டாங்க. அதுவுமே பாகவதத்துல இருக்கு. இந்த ஸ்டோரியும் பாகவதத்துல உண்டு. நிறைய முன்கதைகள்லாம் நிறையவே இருக்கும். அப்ப நம்ம இன்னைக்கு பரத் மகாராஜ் ஸ்டோரி மட்டும் நம்ம பார்ப்போம். அதுல பாத்தீங்கன்னா அவங்க நல்லபடியா அவங்க தர்ம வழியில அவங்க ஆட்சி பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அவங்களோட குழந்தைகளுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க பிள்ளைகளுக்கு எல்லாம் அவங்க ராஜ்யத்தை வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பக்தி சேவைக்காக அவங்க காட்டுக்கு வந்துடுறாங்க சரிங்களா. காட்டுக்கு வந்து நல்லபடியா அவங்க டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மான் வருது சரிங்களா. அது வந்து பிரெக்னெண்டா இருக்கு. அந்த மான் என்ன பண்ணுது, தண்ணி குடிக்கிறதுக்காக ஆத்தங்கரை பக்கமா வருது. அப்போ பின்னாடி இருந்து சிங்கம் வந்து கர்ஜிக்கிற சத்தத்தை கேட்டோடனே மான் பயந்த சுபாவம் இல்லைங்களா, அந்த பயத்துல அது என்ன பண்ணிருந்தா அந்த ஆத்துல வந்து விழுந்துருது. விழுந்த உடனே அதால அது என்ன பண்ண முடியல, அது தன்னை காப்பாத்திக்க முடியல. அந்த பயத்திலேயே அந்த குட்டி மானும் பிறந்துருது சரிங்களா. அப்ப பரத் மகாராஜ் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அவங்களோட குடில இருந்து. அப்ப அவங்க உடனே என்ன பண்றாங்க, வேகமா போய் அந்த மானையும் அந்த குட்டி மானையும் காப்பாத்துறதுக்காக போறாங்க. ஆனா அந்த தாய் மானை காப்பாற்ற முடியல, அந்த குட்டி மானை மட்டும் அவங்களால காப்பாற்ற முடியுது. சரின்னு எடுத்துட்டு வந்து அது என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஏன்னா தாய் மான் இல்லாதனால இவங்களே அதை நல்லபடியா வளர்த்துட்டு வராங்க. அப்ப வளர்க்க வளர்க்க அவங்களுக்கு என்ன ஆயிருதுன்னா அது மேல ரொம்பவே பற்றுதல் ஏற்பட்டுருது. அதை பத்தி அவங்க நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்யறாங்க. அது எங்கேயாவது வெளியில போயிடுச்சுன்னா அது எதுவும் ஆபத்து இல்லாம இருக்கணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் லேட் ஆனாலும் ஏதோ அதுக்கு ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை பத்தி நினைச்சு கவலைப்படுறது. இந்த மாதிரி நிறைய அந்த மானை பத்தி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. பற்றுதலுக்கு மேல ரொம்பவே அதிகமா வந்துடுது இந்த மாதிரி. ஆனா அவங்க எதுக்காக வந்தாங்க, அவங்க ஒரு சிறந்த ராஜா, அவங்களுக்குன்னு குடும்பங்கள்லாம் இருந்தது. அதெல்லாமே அவங்க வந்து திறந்துட்டு என்ன பண்ணாங்க, காட்டுல பக்தி சேவை பண்றதுக்காக அவங்க வந்தாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு மான் குட்டி மேல அவங்களுக்கு ஒரு நல்ல பற்றுதல் ஏற்பட்டுருச்சு இல்லைங்களா. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா அந்த மான் வந்து போனது வரவே இல்லை. வரலன்னு உடனே உங்களுக்கு அது மன கவலை ஆயிடுது. அந்த மானுக்கு என்ன ஆச்சோன்னு நினைச்சு அவங்க என்ன ஆயிடுறாங்க, அவங்க மரணம் அடைஞ்சிடுறாங்க. அதுக்கு அடுத்த பிறவில அவங்களுக்கு என்னவா பிறவி கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மானோட பிறவியே கிடைக்குது சரிங்களா. அப்ப அந்த டிவோஷனல் சர்வீஸ் செஞ்ச அந்த பலனோட மகிமையால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மான் பிறவி அவங்க எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த நினைவு வந்து வருது. போன ஜென்மத்துல வந்து என்ன நடந்தது அப்படின்றத அவங்களால நினைவுல எடுத்துக்க முடியுது. அந்த மான் பிறவி அவங்க நல்லபடியா வாழ்ந்து மறுபடியும் அவங்களுக்கு மரணம் ஏற்படுது. அதுக்கப்புறம் வந்து ஜடபரதரை அவங்க வந்து பிறப்பெடுக்கிறாங்க. ஜடபரதர் அப்படின்னும் போது அந்த அந்த நேரத்துல உங்களுக்கு என்ன தெரியுது, அதுக்கு முன்னாடி எடுத்த பிறவி, அதுக்கப்புறம் மான் பிறவி, அதுக்கப்புறம் எடுத்த ஜடபரதர் பிறவி, இது எல்லாமே அவங்களுக்கு தெரிய வருது. இந்த பிறவில அவங்க ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா இருக்கிறாங்க. எது மேலேயும் பற்றுதல் இல்லாம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வாழ்க்கை அவங்க சிறந்த முறையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ராஜா ஒருத்தவங்க வருவாங்க, ரகுகரணர்
கணர், அதாவது ரகு கணரின் அப்படின்ற ஒரு ராஜா இருக்காங்க சரிங்களா. அவங்களோட பல்லக்க வந்து தூக்கறதுக்கு ஒருத்தவங்க குறையிறாங்க. அப்போ இந்த ஜடபரதர் அங்க இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு பல்லக்கு தூக்க சொல்லுவாங்க. அப்ப கீழே பாத்தீங்கன்னா நிறைய வந்து எறும்புகள்லாம் இருக்கும். அதெல்லாம் மிதிக்காம இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க தான் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா இருக்காங்க இல்லைங்களா. அதுவும் இல்லாம எந்த உயிரினத்துக்கும் என்ன பண்ணக்கூடாது, துன்பத்தை ஏற்படுத்தக்கூடாது இல்லைங்களா. அப்ப எறும்புகள் எல்லாம் மேல காலை வைக்காம பார்த்து இவங்க என்ன பண்றாங்க, நடக்கிறாங்க. அப்போ பல்லக்கு வந்து ரொம்பவே குலுங்குது. இதை பார்த்த உடனே அந்த ராஜாவுக்கு கோபம் வந்துடுது. உனக்கு பல்லக்கு தூக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி திட்டும்போது இவங்க சொல்றாங்க, ஆத்ம ஞானத்தை ஜடபரதர் அந்த மன்னருக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த மன்னரும் என்ன பண்றாங்க, ஆத்ம ஞானத்தை எடுத்துக்கிட்டு அவங்களும் பக்தி சேவை பண்றாங்க. அதுக்கப்புறம் முக்தி அடைகிறாங்க சரிங்களா. இதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இந்த ஸ்டோரியில இருந்து நம்மளுக்கு தெரிய வருது இல்லைங்களா. எப்பயுமே அதுக்குதான் வந்து இந்த மாதிரி பாஸ்ட் டென்ஸ்ல நம்ம நிறைய தெரிஞ்சுக்கும் போது, பகவத்கீதை பாகவதம் தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். நம்ம வாழ்க்கை நம்ம எப்படி வாழணும்ன்றது நம்மளால ஈஸியா நம்மளால எடுத்துக்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8.7 தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்ய ச மய்யர்ப்பித மனோ புத்திர் மாமே வைஷ்யஸ்ய சம்சயம். எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனத்தையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. இதுல பாத்தீங்கன்னா பகவான் அப்படியே எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. அதாவது கிருஷ்ண உருவில், அதாவது பகவான மனசுல நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம எப்பயுமே செய்யணும். எப்பொழுதும் பகவானை நினைச்சுக்கிட்டு நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யணும். செய்யற செயல்கள் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பலனை நம்ம எதிர்பார்க்க கூடாது. நம்ம செய்யற செயல்களை நம்ம வந்து யாருக்கு செய்யணும், பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். உன்னுடைய மனத்தையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. அப்படின்றது நம்ம எப்படி வாழணும்ன்றதுக்கான விஷயங்களை பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. மத்தாஜி 8.8 அபியாச யோக யுக்தேன சேதச நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தயன். பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்பொழுதும் தனது மனத்தை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியில் இருந்து சற்றும் பிறலாது பயிற்சி செய்பவன் பார்த்தனை நிச்சயமாக என்னை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா. எப்பயும் பகவானை நம்ம தியானிக்கிறோம். தியானிச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம செய்யணும். இது பாத்தீங்கன்னா அஜாமிலா அப்படின்றவங்களோட ஸ்டோரி. இதுவும் வந்து பாகவதத்துல 6.1 6வது காண்டத்துல இருக்கு. அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம். மாதாஜி 8.9 கவிம் புராணம் அனுசாசிதா அன்மனோரணீயசம் மனுஸ்மரேத்ய சர்வஸ்ய தாதாரமசிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசப் பரஸ்தாத். எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபம் உடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்து உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். நம்ம பகவானை பத்தி நினைக்கும் போது இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், மனசுல நினைச்சுக்கணும். அதுக்கு நிறைய நம்மளுக்கு பாஸ்ட் டைம்ஸ் தெரியணும். அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளால நினைச்சு பகவானை தியானம் பண்ண முடியும். மிகவும் பழமையானவர், அப்புறம் எல்லாம் அறிந்தவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், அப்படி அப்புறம் ரூபமுடையவர், புரிந்து கொள்ள முடியாதவர், சூரியனை போன்ற பிரகாசமானவர் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம நினைச்சு நம்ம என்ன பண்ணணும், நம்ம பகவானை தியானம் பண்ணணும். இதுவும் பாத்தீங்கன்னா பாஸ்ட் டென்ஸ்ல வரும். அதாவது கிருஷ்ணாவதாரம் எடுக்கும்போது பிரம்மன் கிட்ட எல்லாரும் முறையிடுவாங்க. பிரம்மன் வந்து பகவான் நினைச்சு தியானம் பண்ணுவாங்க. அப்புறம் பகவான் அவங்களுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரிதான் வந்து எப்பயுமே தேவர்கள் வந்து பகவானோட தன்னை ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இது விலாச விரிவாக்கம் அப்படின்ற ஒரு விஷயம். இதை நம்ம மெட்டீரியல் ஸ்பிரிச்சுவல் பார்க்கும்போது நம்ம பார்க்கலாம். அதாச்சு 8.50 மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயமசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மான சம்சித்திம் பரமாம் கதாக. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பக்தியில்
யோகிகளான மகாத்மாக்கள், அதாவது மகாத்மாக்கள் அப்படின்றவங்க பகவானை முழுமையா பக்தி செய்யறவங்க, சரிங்களா? அந்த மாதிரி உள்ளவங்க என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு, இந்த ஜட உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். யார் ஒருத்தங்க பக்தியில, கிருஷ்ண பக்தியில பக்குவம் அடைகிறார்கள், பெர்ஃபெக்ஷன் வருதோ, அவங்க திரும்பி இந்த மெட்டீரியல் உலகத்துல, ஜட உலகத்துல பிறப்பதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தாஜி 8.16. ब्रह्म भुवना लोका पुनरावर्तिनोऽर्जुन मामुपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்தில் இருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்துக்கும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது ஜட உலகம் இருக்கு இல்லைங்களா, அதாவது 14 பிளானட்டரி சிஸ்டம்ஸ் இருக்கும். அதாவது பிரம்ம லோகத்துல இருந்து கீழே பாத்தாள லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா 14 அடுக்குகள் இருக்கும். அப்ப அதுல எந்த இடத்துக்கு போனாலும், எந்த இடத்தை நம்ம அடைஞ்சாலும் அங்கெல்லாம் என்ன இருக்கும்? கண்டிப்பா பிறப்பு இறப்பு அப்படின்றது கண்டிப்பா இருக்கவே செய்யும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்வர்க்கம் போனாலும் நம்மளுக்கு கலவரம் நிறைந்த ஸ்வர்க்கம் தான். எப்பயுமே இந்திரன் பாத்தீங்கன்னா நிம்மதியாவே இருக்க மாட்டாங்க. தன்னோட பதவிக்கு யாராவது வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் அவங்க கிட்ட எப்பயுமே இருக்கும் இல்லைங்களா. இந்திரன்றது ஒரு பதவி. அதே மாதிரி பிரம்மா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோடதும் ஒரு பதவி. ஏன்னா பிரம்மாவுக்கு ஆயுட்காலம் 100 ஆண்டுகள். அதே மாதிரி எல்லாருக்குமே சூரியன், சந்திரன், தேவர்கள் யாரு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் என்னது, ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் அவங்களுக்கு அந்த பதவியில அவங்க இருக்க முடியும். அதாவது எப்படி இப்போ நம்ம கண்ட்ரில பாக்குறோம் இல்லைங்களா, பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர். அப்ப அதுக்கு ஒரு தகுதியானவங்களை என்ன பண்றாங்க, அவங்க அங்க வர வைக்கிறாங்க இல்லைங்களா. அதே மாதிரி இந்த லோகங்கள்லயும் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும், இப்ப இந்திரன் பாத்தீங்கன்னா அஸ்வமேத யாகம் 100 செஞ்சா என்ன பண்ணலாம், இந்திர லோகத்தை அடையலாம். அந்த அளவுக்கு அந்த புண்ணிய காரியங்களை அவங்க செஞ்சிருக்கணும். அந்த மாதிரிதான் ஒரு விஷயம். அப்போ இந்த 14 லோகத்திலயுமே பாத்தீங்கன்னா இப்ப சொர்க்கம் தான் நல்ல சந்தோஷமான இடம் நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனா சொர்க்கம் என்னது, கலவரம் நிறைந்த இடம். எப்பயுமே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் என்ன பண்ணுவாங்க, சண்டை ஏற்படும். அதுக்கப்புறம் அர்ஜுனன் எப்பயும் இந்திரன் எப்பயும் எப்படி இருப்பாங்க, எப்பயுமே தன்னோட இடத்தை வந்து யாராவது ஆக்குப்பை பண்ணிப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தன்னோட இடத்துக்கு யாராவது வந்துருவாங்களோட பயத்தோட இருப்பாங்க. அதே மாதிரி பூமியும் சொல்லவே தேவையில்லை, கலவரம் நிறைந்த பூமி தான். அதே மாதிரி நரகம் மிகவும் கொடுமையானது. ஏன்னா அங்கதான் நம்ம செய்யற தப்பான விஷயங்கள், யாரு என்ன தப்பான விஷயங்கள் செஞ்சாலும் நரகத்துல என்ன கிடைக்குது, தண்டனைகள் கிடைக்குது இல்லைங்களா. அப்போ இந்த மெட்டீரியல் ஜட உலகத்துல பாத்தீங்கன்னா எந்த இடத்துக்கு போனாலும் அது எப்படி இருக்கும், கலவரம் நிறைந்த இடமா இருக்கும். அப்ப ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை, உயர்ந்த லோகம்ன்றது பிரம்மலோகம், சத்தியலோகம், தாழ்ந்த லோகம்ன்றது பாதாள லோகம், அது வரைக்கும் அனைத்து பிறப்பு இறப்பு மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. எந்த இடத்துக்கு போனாலும் பிறப்பிறப்பு உண்டு, துன்பம் நிறைந்த இடம் அப்படின்றது பார்க்கிறோம். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்துல இதுவும் ஒரு விஷயம். ஏன்னா அங்க வந்து ஆன்சைட்டி இருக்காது, கலவரம் இருக்காது. பகவானோட அனுகிரகத்துல நம்ம அரவணைப்புல இருப்போம். அதுக்கப்புறம் அங்க பிறப்பு இறப்புன்றதும் இருக்காது அப்படின்றத பார்க்கிறோம். மத்தாஜி 8.17 to 19. सहस्रयुग पर्यन्तम् अहर्यद् ब्रह्मणो विदुः रात्रिं युग सहस्रान्तां तेहो रात्रि विदो जनाः अव्यक्ताद्व्यक्तय सर्वा प्रभवन्त्यहरागमे रात्र्यागमे प्रलीयन्ते तत्रैवाव्यक्तसंख्यके भूतग्रामस एवायं भूत्वा भूत्वा प्रलीयते रात्र्यागमे वशपार्थ प्रभवत्यहरागमे. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல், அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏற்கனவே 4th சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா, 1000 சதுர்யுகம், திவ்ய யுகம் ஒரு சுழற்சி வரும்போது பிரம்மாவோட ஒரு பகல், அதே மாதிரி 1000 சதுர்யுகம் வந்து ஒரு சுழற்சி வரும்போது பிரம்மாவோட ஒரு இரவு. அப்போ 2000 சுழற்சி வரும்போது பிரம்மாவோட ஒரு பகலும் இரவும் சேர்ந்து ஒரு நாள் கணக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும், அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. அது வரைக்கும் எப்படி இருப்பாங்க, பகவானுக்குள்ள அடங்கி இருப்பாங்க, ஐக்கியமா இருப்பாங்க. ஆனா பிரம்மா
பிரம்மாவுக்கு பகல் பொழுது ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், நம்மளாம் எப்படி நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் செய்ய ஆரம்பிக்கிறோமோ தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம், அதே மாதிரி பிரம்மா வந்து படைக்கும் வேலையை அவங்க ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அப்போ எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து வெளியில வருவாங்க. பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். மறுபடியும் எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க, பகவான் கிட்ட அடைக்கலம் ஆயிடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்பொழுது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றன. பிரம்மாவின் இரவு வரும்பொழுது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். அதுவும் பாத்தீங்கன்னா 2 பிரளயம், அதாவது 4 பிரளயங்கள் உண்டு. அதுல ஒண்ணு வந்து மகா பிரளயம். அது வந்து பிரம்மாவோட ஒரு லைஃப் டைம் முடியும் போது எல்லா யூனிவர்ஸும் என்ன பண்ணும், பகவான் அதாவது காரணோதய கஷாய விஷ்ணு கிட்ட அடைக்கலம் ஆயிடுவோம். சரியா? அவங்க மூச்சு உள்ளார இழுக்கும் போது எல்லாம் பகவானோட திருமேனிக்குள்ளார போயிடும். அதே மாதிரி அவங்க மூச்சு வெளியில விடும்போது என்ன ஆகும், அப்போ எல்லா உலகங்களும் வெளியில வரும். அதாவது ஒரே ஒரு யூனிவர்ஸ் கிடையாது, கோடான கோடி மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் வெளியில வரும். அதுதான் வந்து தாத்பரியம். அதே மாதிரி பிரம்மாவோட ஒரு பகல் முடியும் போதும் என்ன ஆகும், ஒரு பிரளயம் ஏற்படும். அந்த பிரம்மாவோட இரவு முழுக்க பாத்தீங்கன்னா எதெல்லாம் வந்து அவ்யக்தத்துல இருக்கும் பாத்தீங்கன்னா பூமி, அதுக்கு மேல உள்ள பூவர்லோகம், அதுக்கு மேல உள்ள சொர்க்கலோகம். மகர லோகம்ல உள்ளவங்க தபலோகத்துக்கு போயிடுவாங்க. அப்ப இந்த 3 லோகங்களும் முழுக்க முழுக்க தண்ணியில மிதந்துட்டு இருக்கும், தண்ணியில மூழ்கி இருக்கும் அப்படின்றத அங்க நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 8.20 परस्तस्मात्तु भावोऽन्यो व्यक्तो व्यक्तात् सनातनः यस सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति. இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது இந்த ஜட உலகத்துல அதாவது மேல் உலகத்துல இருந்து கீழ் உலகம் வரைக்கும் பிறப்பு இறப்பு உண்டு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன பார்த்தோம், அதாவது அவ்யக்த நிலை உண்டு, அதுக்கப்புறம் வந்து கிரியேஷன் டைம் அந்த மாதிரி உண்டு அப்படின்றத பார்த்தோம். அதாவது பிரம்மாவோட ஒரு லைஃப் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அவ்யக்தம் உண்டு, அது பிரம்மாவோட ஒரு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அவ்யக்தம் உண்டு அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ என்ன இருக்கு, மாற்றங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவதில்லை. அதுதான் என்னதுன்னா பகவானோட சுப்ரீம் அபோர்ட். சரிங்களா? வைகுண்டம் கோலோகம் இருக்கு இல்லைங்களா? அந்த இடம் எப்படி இருக்கும், என்னைக்குமே அழிவடையாததா இருக்கும். அதுவும் வந்து பகவானோட அனுகிரகத்துல இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 8.24 and 25 अग्निर्ज्योतिरः शुक्ल षण्मासा उत्तरायणम् तत्र प्रयाता गच्छन्ति ब्रह्मविदो जनाः धूमो रात्रिस्तथा कृष्ण षण्मासा दक्षिणायणम् तत्र चान्द्रमसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. பரபிரம்மனை அறிந்தவர்கள், அதாவது வந்து இது வந்து யோகிகள் வந்து எந்நேரத்துல உடலை விட்டால் அவங்க எங்க போவாங்க, டெஸ்டினேஷன் அவங்களது என்ன அப்படின்றத இந்த 2 ஸ்லோகத்திலையும் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில், ஒளியில், பகலில், நல்ல நேரத்தில், வளர்பிறை உள்ள 2 வாரங்களில், அதுக்கப்புறம் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். அதாவது பகல் பொழுதா இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து நல்ல நேரமா இருக்கணும், வளர்பிறையா இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து உத்தராயணமா இருக்கணும் இல்லைங்களா? சூரியன் வடக்கு நோக்கி போகும்போது அந்த 6 மாதங்கள் உத்தராயணம் அப்படின்னு பார்ப்போம். இந்த காலகட்டத்துல யார் ஒருத்தவங்க தன்னோட உடலை விடுறாங்களோ அவங்க யார் அடைவாங்க, பகவான் அடைவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே புகையிலும் இரவிலும் தேய்பிரையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ யார் ஒருத்தவங்க இரவிலோ இல்லைன்னா தேய்பிரையிலோ சூரியன் தெற்கு நோக்கி, அதாவது சூரியன் தெற்கு நோக்கி போகும் இல்லைங்களா, அந்த 6 மாத காலங்கள் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து, சந்திரலோகம் வரைக்கும் தான் அவங்களால போக முடியும். அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பி வந்து இந்த பூமியிலே பிறப்பு எடுப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சூரியன் தெற்கு நோக்கி போற காலம் வந்து தக்ஷாயணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப இந்த காலகட்டத்துல யார் ஒருத்தவங்க உடலை விடுறாங்களோ அவங்க மறுபடியும் பிறப்பு எடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 8.28 वेदेषु यज्ञेषु तपस्सु चैव दानेषु यत् पुण्यफलं प्रदिष्टम् अत्येदि तत्सर्वमिदं विदित्वा योगी परं स्थानमुपैति चाद्यम्. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां
योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे अक्षर ब्रह्म योगो नाम अष्टमो अध्याय सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பக்தி தொண்டின் பாதையை ஏற்றவன், இதெல்லாம் வந்து யோகிகளுக்கு, சரிங்களா? இதெல்லாம் வந்து யோக நிலையில உள்ளவங்களுக்கான பாதைகள். அதே பக்தி தொண்டு செய்யறவங்க, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல உள்ளவங்க, பகவான் மேல இது வரைக்கும் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். பகவான் மேல மனநிலை நிலைநிறுத்தி எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம தன்னோட கடமையை செய்யறது, அதுக்கப்புறம் வந்து பக்தி தொண்டுல ஈடுபடுறது, இந்த மாதிரி உள்ளவங்க கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்காங்க இல்லைங்களா? அப்ப பக்தி தொண்டின் பாதையை ஏற்றவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னதமான இடத்தை அவன் அடைகின்றான். அப்ப இதெல்லாம் செஞ்சு என்ன கிடைக்குதோ அது பக்தி தொண்டுலயே நம்மளுக்கு கிடைச்சிடும். அதுவும் இல்லாம பகவானை நம்மளால அடைய முடியும். அப்ப பக்தி தொண்டு தான் இருக்கலே சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா கோலோகம் வைகுண்டம், அந்த கோலோக சார்ட், இதுல பாத்தீங்கன்னா எப்படி இந்த உலகம் வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படின்றது பாகவதத்துல உள்ள ஸ்லோகத்தை பொறுத்து டிவோட்டிஸ் செஞ்சதுதான் இந்த சார்ட். இதுல பாத்தீங்கன்னா இந்த பிங்க் கலர்ல இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து கோலோகம், பகவான் இருக்கிற அபோர்ட். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இது வந்து வைகுண்டம், சரிங்களா? இது வந்து பாகவதத்தோட ஸ்லோகத்துல இருந்து எடுத்து செய்யப்பட்ட ஒரு சார்ட், சரிங்களா? அதனால இதுல உள்ளது எல்லாமே என்னது பாகவதத்தை ரிலேட் பண்ணிருக்கும் அப்படின்றதான் தாத்பரியம். இது வைகுண்டம். அதுக்கப்புறம் இந்த ஒரு வெள்ளை கலர்ல வரைக்கும் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மஜோதி அப்படின்னு சொல்லுவோம். யார் ஒருத்தவங்க தியானம் பண்ணி பகவான் லிபரேஷன் ஆகுறாங்களோ அவங்க இந்த பிரம்மஜோதிலேயே இருப்பாங்க. ஆனா யார் ஒருத்தவங்க ஐஸ்வர்ய ரூபத்தை பகவான் நாராயணரை வழிபடுறாங்களோ அவங்கள வைகுண்டம், அதே மாதிரி கிருஷ்ணரை வழிபடுறவங்க கோலோகம் அப்படின்றது தாத்பரியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான் மெட்டீரியல் நேச்சர், சரிங்களா? இதுதான் வந்து மெட்டீரியல் வேர்ல்டு. இது வந்து இங்க பிரஜா நதி அப்படின்ற நதியில பகவான் கார்னோதய கஷாய விஷ்ணுவா இருப்பாங்க. அவங்களோட உடம்புல இருந்து பாத்தீங்கன்னா இந்த மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் வெளியில வரும். ஒரே ஒரு யூனிவர்ஸ் மட்டும் கிடையாது, நிறைய யூனிவர்ஸ். அதாவது நம்மளுக்கு வேர்வைகள் வருது இல்லைங்களா நம்மளோட ஸ்கின் ஸ்போர்ட்ஸ்ல இருந்து, அதே மாதிரி பகவானோட உடம்புல இருந்து என்ன ஆகும், அவங்க மூச்சை வெளியில விடும்போது மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் வந்து வெளியில வரும். அப்போ இந்த கார்னா ஓஷன்ஸ்ல நம்ம மட்டும் இல்ல, யாரெல்லாம் இருக்கும், நம்மளுக்கு நெய்பர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ்ல இருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவான் மறுபடியும் மூச்சை வில்லற இழுக்கும் போது எல்லா உலகமும் என்ன பண்ணிடும், பகவானுக்குள்ளார போய் ஐக்கியமாயிடும். அதுதான் வந்து மகா பிரளயம் அப்படின்னு நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, அந்த தாத்பரியத்துல வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு யூனிவர்ஸ்குள்ளேயும் பாத்தீங்கன்னா கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா பகவான் இருப்பாங்க. அவங்களோட நாபி கமலத்துல இருந்து பிரம்மா வந்து உருவாகுவாங்க. அப்புறம் பிரம்மா கிட்ட பகவான் வேதங்களை கொடுப்பாங்க. அந்த வேதத்தோட முறைப்படி பிரம்மா வந்து இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா 14 லோகங்கள் உண்டு. அதுல நம்ம இருக்கிறது பூலோகம். இங்க மட்டும்தான் கர்ம வினைகள் உண்டு. இங்க மட்டும்தான் நம்ம பக்தி பண்ணி பகவானை அடைய முடியும். இந்த வெள்ளை கலர்ல ஒரு நூல் மாறி போகுது இல்லைங்களா, இதுதான் வந்து ஹரிநாமம். எந்த ஒரு யுகத்திலையும் நம்ம என்ன பண்ணணும், ஹரிநாமத்தை சொல்றோம். தவம் பண்ணி சத்தியுகத்துல சொல்லுவோம். அதே திரேதா யுகத்துல யாகங்கள் பண்ணி சொல்லுவோம். அதே வந்து துவாபர யுகத்துல டெம்பிள் வர்ஷிப் மூலமா நம்ம பகவானை வழிபடுறோம். இப்ப கலிகாலத்துல ஹரிநாமத்தையே சொன்னாலே நம்மளுக்கு முக்தி உண்டு இல்லைங்களா, அதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்ப ஹரிநாமத்தை சொல்லும் பொழுது மட்டுமே இந்த மெட்டீரியல் உலகத்துல எத்தனை லேயர்ஸ் இருக்கு, இந்த லேயர்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த லேயர்ஸ் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், ஹரிநாமத்தால மட்டுமே நம்மளால ஓவர் கம் பண்ண முடியும். அப்ப நம்மளால பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் சதாசிவ லோகம், சிவபெருமான் இருக்கிற லோகம் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ஷீரோத கஷாய விஷ்ணு பார்க்கடல்ல இருப்பாங்க. அவங்கதான் பரமாத்மாவா எல்லா லிவிங் என்டிட்டிஸ்குள்ளாரையும் நம்மளோட இதயத்துல இருப்பாங்க. என்னை இப்ப அர்ஜுனர் கேட்டாங்க இல்லைங்களா அந்த கொஸ்டின்ஸ்க்கு, பரமாத்மா யாரு அப்படின்னு, அதாவது அதி யஜ்ஞன் யாரு, அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு. அப்போ பரமாத்மா எல்லாரோட இதயத்திலும் ஷீரோதய கஷாய விஷ்ணுவா இருப்பாங்க. சாட்சியா இருப்பாங்க, கைடன்ஸ் கொடுப்பாங்க. இது நல்லது, தர்மம் அதர்மம் செய்யாத செய்யணும் அப்படின்றத சொல்லி கொடுப்பாங்க நமக்கு, சரிங்களா? அப்போ 3 விஷ்ணு, ஒண்ணு கார்னோதய கஷாய விஷ்ணு, அப்புறம் கர்ப்போதய கஷாய விஷ்ணு, அப்புறம் சீரோதய கஷாய விஷ்ணு. இதெல்லாம் நம்ம இங்க பார்க்கிறோம். கிருஷ்ணலீலை இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளால கண்டிப்பா பகவானை நம்மளால அடைய முடியும். மாதாஜி முகுந்தமல்லா. कृष्णद्वतीय पद पंकज पंजरांत मध्यैव मे विसदु मानस राजहंस प्राण प्रयाण समये कपवाद पित्तैः कंडावरोदन विदौ स्मरणं रुत्तस्ते.
மரணம் எனப்படும் சமயத்தில் உன் திருவடிகளை சிந்தனை செய்கின்றேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனத்தை தடுமாறும்படி செய்துவிட்டால் மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது? அப்ப அது மரண நேரத்துல நம்ம நினைச்சுக்கலாம் அப்படின்னு விட்டோம்னா அந்நேரத்துல நம்மளோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லைங்களா? அதனாலதான் என்ன பண்ணணும், எப்ப இருக்கோமோ அந்நேரம் ஃபுல்லா பகவானை நம்ம நித்தியமா நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு ஆழ்வார் பாடியிருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம எப்பயுமே பகவானோட நாமத்தை உச்சரிச்சுட்டு இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் அர்ஜுனன் 8 கேள்விகள் பார்த்தோம். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணனை நினைவில் கொள்வது எப்படின்னு பார்த்தோம். யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது, தூய பக்தியால் பகவானை தூய பக்தி மட்டும்தான் பகவானின் நினைவில் நம்மளுக்கு கொண்டு வரும். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தி உச்சநிலை அப்படின்றத நம்ம பார்த்தோம். பஞ்சாகல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் पावनी वैष्णव नमः अनंत कोटि वैष्णव दीक्षित श्रील प्रभुपाद के जय। हरे कृष्णा। நேற்று கிளாஸ்ல நடத்தியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம் லேட்டரை பத்தி சொல்லியிருப்பாங்க. இதுல அஷ்டாங்க யோகம்ல தான் நம்ம பேச போறோம். இதுல யமம், நியமம், ஆசனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, இதுல பிரணயாமம் பத்தி இப்ப பேச போறோம். இதுல பிரணயாமம் பத்தி அஷ்டாங்க பத்தி திருமூலரோட கருத்து என்னன்னாக்க, இமயம் அப்படின்னா கொல்லாமை, பொய் கூறாமை, களவாமை, ஆராய்ந்தறிதல், நல்லான், அடக்கமுடையான், நடுநிலைமை தவறாமை. நியமம்னா பரிசுத்த மனம், கருணை காட்டும் உள்ளம், குறைவான உணவு உண்ணுதல், பொறுமை, நேர்மை, உண்மையை பேசுதல், நடுநிலைமை தவறாமை மற்றும் காமம், களவு, கொலை செய்யாமை. ஆசனம்னா ஒண்ணும் இல்லை, ஆசனம் பண்றதா சொல்றாங்க. பல்வேறு ஆசன நிலைகள். பிரணயாமம் அப்படின்னா மூச்சு பயிற்சி. பிரணயாமம் என்றால் பிராணை பற்றிய அறிவு மற்றும் அதை நமது வயப்படி அடக்குதல் என்று பொருள். பிரத்யாகாரம், பிரத்யாகாரம் புலன்களை அகத்தே ஒடுத்துதல். தாரணை அப்படின்னா மனதை ஒருநிலைப்படுத்துதல். தியானம்னா யோக நிலை. சமாதி என்னன்னா உணர்வும் நினைவும் அற்ற நிலை, தன்னிலையற்ற நிலை. பகவத்கீதையில முதல் ஆதாரம் இதுல இருந்த 4.29 ஸ்லோகத்துல அபானே ஜீஸ்வரி பிராணம் பிராணே பானம் ததாபரை பிராணாபான கதித்ருவா பிராணாமய பிராணாயான ஆபரே நியாதக பிராணன் பிராணேஷ் ஜீஸ்வரி. இதோட அர்த்தம் சமாதியில் இருப்பதற்கான சுவாச கட்டுப்பாடு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டுள்ள சிலர் உச்சுவாசத்தில் வெளிச்சுவாசத்தின் இயக்கத்தையும் வெளிச்சுவாசத்தில் உச்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதியில் நிலை பெறுகின்றனர். வேறு சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளிச்சுவாசத்தோடு கூடிய யோகமாக அர்ப்பணிக்கின்றனர். இதோட பொருளுரை என்னன்னாக்க, பிரபுபாதா சொல்லியிருக்கிற பொருளுரை சுவாசத்தினை கட்டுப்படுத்தும் இந்த பயிற்சி பிரணயாமம் என்று அழைக்கின்றனர். புலன்களை அடக்குவதற்கான ஆன்மீக உணர்வில் முன்னேறுவதற்காகவும் சிபாரிசு செய்யப்படுகிறது. பூரக, கும்பக, ரோசக என 3 நிலையில் ஒரு சேர பயிலப்படுகிறது. கும்பக யோகத்தை பயின்று யோகிகள் வாழ்வு காலத்தை நெடுங்காலத்துக்கு நீட்டிக்கின்றனர். அதே இதை திருமந்திரத்துல திருமூலர் இது மாதிரி சொல்லியிருக்காரு. ஏறுதல் பூரகம் இரட்டு வாமத்தால், ஆறுதல் கும்பகம் 64 ஊறுதல் 32 ரோசகம், மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகமானே. பூரகம் அப்படிங்கிறது ஏறுதல் அப்படின்னா மூச்சு இழுக்கிறது உள்ளர. ஈரட்டுனா 2-8 மாத்திரை அளவு மூச்சை இழுக்கணும். ஆறுதல் அப்படின்னா உலர அடைக்கிறது, மூச்சை இழுத்துட்டு வெளியே விடாம ஹோல்ட் பண்றத கும்பகம்னு சொல்றாங்க. அது 64 மாத்திரை அளவு ஹோல்ட் பண்ணணும். ஊறுதல் அப்படின்னாக்க வெளியில மூச்சை விடுறது 32 ரோசகம். அதாவது இங்க 16, இங்க 32, 64 அந்த ரேஷியோ மெயின்டைன் பண்ண. அவ்வளவுதான். 32 மாத்திரை அளவு பண்றது ரோஷகம். மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகம். இது லெஃப்ட் ரைட் நாசில் மாற்றி மாற்றி பண்றது தான் அவர் சொல்றாரு. இதற்கான ஒரு கிராபிக்கல் ரெப்ரசன்டேஷன் இது. இதுல இந்த பாயிண்ட்ல லென்ஸோட எம்டி பாயிண்ட் மூச்சை இழுக்கிறோம்னு வச்சுங்க. பூரகம் 16 மாத்திரை அளவு மூச்சை இழுக்கணும். அப்புறம் 64 மாத்திரை அளவு மூச்சை உள்ள அடக்கணும். அப்புறம் 32 மாத்திரை அளவு மூச்சை வெளியே விடணும். திரும்ப 64 மாத்திரை அளவு மூச்சை உள்ள இழுக்காம எம்டி லென்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணணும். இது கம்ப்ளீட் சைக்கிள். ஒரு மாத்திரை, இப்ப நான் மாத்திரைன்னு சொல்றேன், இதோட அளவு என்ன? ஒரு மாத்திரைங்கிறது ஒரு கன்சிமிட்டும் நேரம் அல்லது விரல் சொடுக்கும் நேரம். இதுதான் இந்த பிரணாயாம யோகத்தோட பேசிக்.
இதுக்கு என்ன கனெக்ஷன் என்ன இருக்கு? மகா மந்திரத்துக்கும் பிரணயாமத்துக்கும் என்ன இணைப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தா, கிருஷ்ணா என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை, ராமா என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை, ஹரே என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை, ஹரே கிருஷ்ண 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 ஹரே என்று உச்சரிக்க 8 சிலபல் இருக்கு, இன்டூ 4 32. அதே மாதிரி ஹரே ராம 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 ஹரே என்று உச்சரிக்க 32 மாத்திரை தேவை. இப்ப முழு மந்திரம் உச்சரிக்க 64 மாலைகள் தேவை. அதுதான் கும்பகம். இந்த கும்பகம் பண்ணும்போது முழு மந்திரம் உச்சரிக்கலாம். பாதி மந்திரம் உச்சரிக்க 32 தேவை. அது பூரகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பாதி உச்சரிக்க 16 மாத்திரை. அது ரோசகம் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் டைமிங் ரெஃபரன்ஸ்க்கு தான் எனக்கு சொல்லியிருக்கேன். அடுத்தது மகாமந்திரின் உச்சரிப்பில் பிராணாயாமம் எப்படி வருது? மூச்சை உள்ளிழுப்பது பூரகம். ஹரே கிருஷ்ண அப்படி சொன்னா 16 மாத்திரை. அந்த அளவுக்கு அந்த டைமிங்க்கு மூச்சை உள்ள இழுத்தா போறோம். மூச்சை உள்ள அடக்குவது உள்கும்பகம், முழு மந்திரம், அதாவது 64 மாத்திரை. மூச்சை வெளிவிடுவது வெளி கும்பகம், பாதி மந்திரம் 32 மாத்திரை. மூச்சை இழுக்காமல் அடக்குவது, திரும்ப மூச்சை இழுக்காமல் உள்ள அடக்கிறது உள்கும்பகம், முழு மந்திரம் 64 மாத்திரை. மூச்சை இழுக்கும் போதும் அண்டு விடும் போதும் பாம்பு சீறுவது அண்டு ஊறுவது போல இருக்கும்போது, மூச்சை இழுக்கும் போது எப்படி இருக்கணும் அப்படின்னு பாம்பு சீர்ற மாதிரி இருக்கணும். மூச்சை விடும்போது மெல்ல அப்படின்னு விடணும். அதனால டபுள் த டைம் 16 மாத்திரை, 32 மாத்திரை. கண் பார்வை எப்படி இருக்கணும்? ஊசி பார்வை மாதிரி இருக்கணும். கையில ஊசி வச்சுட்டு ஒரு நூலை கோக்கும்போது எப்படி கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல வச்சு பார்ப்போம். அப்ப அந்த ஊசி கோக்கும்போது நம்ம மூக்கோட நுனி தெரியும். அதுதான் ஊசி பார்வைன்னு சொல்லுவாங்க. இரு கண்களாலும் நாசி நுனி நோக்குதல். தலை குளியாமல் ஜபமாலையை பார்த்து ஜபம் செய்யும் போது நமக்கு நாசியின் நுனி தெரியும். இந்த கண் பார்வை இந்த மாதிரி இருக்கணும். இதெல்லாம் இந்த பொசிஷன்ல பண்ணணும் நம்ம இது பிராணாயாமத்தை மகாமந்திரம் சொல்லும் போது. மகாமந்திரத்தை பிராணாயாமத்துடன் எப்படி இணைப்பது? ஜஸ்ட் இப்ப என்ன சொல்றோம்னாக்கா, இதுல மாத்திரை சொல்லியிருக்கோம் நம்ம இதெல்லாம் இல்லையா. இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன்னாக்கா, ஒரு முழு மந்திரம் சொல்லும் போது எனக்கு 5.75 செகண்ட் ஆகுது. இது ஒரு கும்பக அளவு. உள்மூச்சு 16 மாத்திரை எடுத்து உள்கும்பகம் 64 மாத்திரை, அதாவது 5.7 செகண்ட் ஹோல்ட் பண்ணி வெளிமூச்சு 32 மாத்திரை விட்டு திரும்ப வெளிக்கும்பகம் 5.75 செகண்ட் பண்றது. இப்ப நார்மலா இதுல என்னன்னாக்கா, உள்மூச்சு வெளிமூச்சு 2 தான் நார்மலா விடுவோம். ஒரு மனிதன் ஒரு நிமிஷத்துக்கு 15 நிமிஷம் 15 முறை மூச்சு உள்ள இழுத்து வெளிவிடுறது ஒரு சைக்கிள். அந்த 15 சைக்கிள் மூச்சு இழுத்து விட்டாங்கனாக்கா நார்மலான இது. அது நான் இப்ப நிறைய பேருக்கு அந்த 15 டைம் இருக்காது. 20 இருக்கும், 25 இருக்கும், 30 இருக்கும். சமயத்துல கோவப்படும் போது இன்னும் ஜாஸ்தியா கூட போகும். வேகமா மூச்சு விடுவோம். அதனாலதான் கோவப்பட்டா ஆயுள் குறையும்னு சொல்றது காரணம் தான். இதுல என்னன்னாக்க, இப்ப இந்த இடையில இந்த உள்கும்பகம் நம்ம சேர்க்கறதுனால உள்மூச்சும் வெளிமூச்சும் நார்மல் மூச்சு, நமக்கு இடையில 2 உள்கும்பகம் சேர்க்கும் போது 5.5 செகண்ட், 5.75 செகண்ட், 5.75 செகண்ட், கிட்டத்தட்ட 11.5 வினாடிகள் ஆயுள் சேமிப்பு. ஆயுள் சேமிப்பு எப்படி வரும்? பேசிக்கா நம்ம பாடி டிசைன் டு இன்ஹேல் எக்ஸேல் 21,600 பர் டே. ஒரு நாளைக்கு அவ்வளவு மூச்சு விடணும், மூச்சு இழுத்து விடணும் ஒரு சைக்கிள். அதுல எவ்வளவு நேரம் நம்ம ஹோல்ட் பண்ணி அதை மூச்சு இழுத்து விடாம, அதாவது மூச்சு உறுப்புகளை உபயோகிக்காம இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆயுள் எக்ஸ்டெண்ட் ஆகுங்கிறது தான் கணக்கு. இதுல இந்த கிராஃப் படி பார்த்தாக்க 7.5 வினாடிகள் நமக்கு ஆயுள் சேமிக்கிறோம். மகாமந்திரம் உச்சரிப்பதன் மூலம் ஆயுள் காலம் எப்படி நீடிக்கிறது? ஒரு கும்பகத்திற்கு 5.7 வினாடிகள் ஆகிறது. ஒரு பிராணாயாமத்தின் சேமிப்பு 11.5 வினாடிகள். ஒரு நாளைக்கு 108 × 16 / 2னா 864 பிராணாயாமம் பண்றோம் நம்ம. ஒரு நாளைக்கு சேமிக்கப்பட்ட ஆயுள் காலம் 2.76 மணி. ஒரு நபர் 5 வயதில் மகாமந்திரம் உச்சரிக்க ஆரம்பித்தால் இந்தியரின் சராசரி ஆயுட்காலம் 69.4 வருடம் என்றால் மகாமந்திரம் உச்சரிக்க கிடைக்கும் ஆண்டு 65.4 ஆண்டுகள். மொத்தம் வாழ்நாள் 65.4 ஆண்டுகளுக்கு ஒரு நாளைக்கு 2.7 மணி நேரம் சேமிப்பு என்றால் கிட்டத்தட்ட 76.92 வருது இயர். இப்ப 16 சுற்றுகளுக்கு ஆயுள் காலம் 69.4க்கு பதிலாக 77 ஆண்டுகளாகும். 32 சுற்றுகளுக்கு 82 ஆண்டுகளாகும். 48 சுற்றுகளுக்கு 92 ஆண்டுகளாகும். 64 சுற்றுகளுக்கு 100 ஆண்டுகளாகவும் நீடிக்கிறது. எனவே மகாமந்திரம் மூலம் பிராணாயாமம் செய்து வாழ்வு காலத்தை நீடிக்க முயல்வோமாக. இப்ப வாழ்வு காலத்தை நீடிக்கிறத பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அடுத்தது உடம்பினை விட்டு உயிர் நீங்குமாய் என்ன செய்வார்?
மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், நன்கலம் கவிழ்ந்த போது நம்கலம் கவிழ்ந்த போது நாரம் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனை. மண்பானை கவிழ்ந்து உடைந்து போனால் அது தேவைப்படும் என அடுத்து அடுக்கி வைப்பார்கள். வெண்கலப்பானை விழுந்து நசுக்கி போனால் அது வேண்டும் என்று பாதுகாப்பார்கள். ஆனால் நமது உடம்பை விட்டு உயிர் போய் கிடக்கும் போது அதனை பிணம் என்று இழந்து அது கிடந்தால் நாரும் என குறி குழி வெட்டி அதை போட்டு முடிவிடுவார்கள். இப்படி ஒரு காசுக்கும் உதவாத எஞ்சான் உடம்பில் நின்று ஆட்டுவித்த மாயம் என்ன மாயம் ஐயா என்ற என்று இதுக்கு அர்த்தம். ஊரெல்லாம் கூடி ஒடுக்கி எழுதிட்டு பேரினைக்கு பிணம் என்று பெயரிட்டு சூரியங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி இடை புகிந்தார்களே. என்ன அர்த்தம்? நம்ம உடம்பு விட்டு உயிர் போயிடுச்சுன்னா எவ்வளவு அழகான பேர் வச்சிருந்தாலும் பிணத்தை இப்போ எடுக்க போறோம்னா கேட்பாங்க, பேரை சொல்லி கேட்க மாட்டாங்க. நமது உயிரை விட்டு உடல் நீங்கி நமது நிலை இதுவே. இந்த மாதிரி உடலை இப்படி பேன்றது எப்படி இது வளர்க்கறது பற்றி ஃபர்தரா பேசலாம். உடம்பை உயிரை ஏன் வளர்க்க வேண்டும்? உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். அதாவது திருமூலர் என்ன சொல்றாருன்னா, உடம்புக்குள்ள இறைவன் இருக்கிறத அறிஞ்ச பிறகுதான் அவர் உடம்பு வளர்க்க ஆரம்பிச்சான். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்பு கொண்டேனே அப்படின்னார். அதாவது உடல் போனால் அறிவு போகும், உடல் இருந்தால் உயிர் இருக்கலாம், உயிர் இருந்தால் அறிவும் இருக்கும், அறிவு இருந்தால் மெய்ஞானம் சேரலாம். ஆக மொத்தத்துல உடம்பு தான் ஆதாரம் எல்லாத்துக்குமே. அதை பேஸ் பண்ணி தான் உயிர் இருக்கும், உயிர் இருந்தால் தான் அறிவு இருக்கும், அறிவா இருந்தால் தான் மெய்ஞானம் போகும், மெய்ஞானம் சேர முடியும் அப்படின்னு சொல்றாரு. கும்பயோக பயிற்சியின் மூலம் ஒருவன் தன் ஆயுள் காலத்தை ஆன்மீக உணர்வில் பக்குவமடைவதற்காக நீட்டிக்க முடியும். புத்திசாலி யோகி அடுத்த பிறப்புக்காக காத்திருக்கலாமல் ஒரே வாழ்வில் கும்பகத்தின் மூலம் தனது வாழ்வை பற்பல வருடங்கள் நீட்டித்து ஆன்மீக நிலையை மேம்படுத்திக் கொள்கிறார். சரி, உடம்ப வாழ்வை நீட்டிக்கிறோம். வாழ்வை நீட்டிச்சாலும் நோய் இல்லாம இருக்கணும்ல, அதுக்கு என்ன செய்யறது? நோய் இல்லாம இருந்தாதான் அந்த வாழ்வை நீட்டிக்கிறதுனால நமக்கு ஏதாச்சும் அந்த லைஃப் என்ஜாய் பண்ண முடியும். அப்ப என்ன சொல்ல, புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலம் ஆக்கியல் உறுப்பு சிவக்கும் உரமும் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையானே. அது உள்ளிருந்து புறப்பட்டு வெளிப்போய் மீண்டும் உட்புகுந்து திரிகின்ற உயிர்ப்பினை மூச்சு பயிற்சி மூலம் முறைப்படி தடுத்து உள்நிறுத்தி பெருமான் அருளால் தூய்மையாக்கி ஒழுக வல்லாருக்கு உயிருக்கு உயிராய் உடன் நின்று விளங்கும் பெருமானும் உள்ளிருப்பதன்றி புறப்பட்டு போகான். அவன் போகனாயில் உடனுள் உரையும் ஆயுறும் போகாது, ஆரியோரும் நிற்கவே உடலும் வழியாது முறைப்படி பழகின் வயோதிகருக்கும் உறுப்பு சிவக்கும் உரோமம் கறக்கும். அதாவது இது பண்றதுனால நமக்கு அந்த இது இளமையே திரும்புங்கிற மாதிரி சொல்றாரு. முத்தாதி என்று தமிழ்ச்சித்த மருத்துவத்திலும் திரிதோஷா என்ற ஆயுர்வேதத்திலும் பேசப்படும் இந்த வாதம் பித்தம் கபம் 3 விஷயங்களைத்தான் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய 3 என்று நம் திருவள்ளுவர் அடிப்படையில் சொல்லியிருக்கார். சரி, இப்ப இந்த வாத பித்த கபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் நம்ம இந்த இதுபடி அப்படிங்கிறத பார்க்கலாம். அஞ்சனம் போன்று உடலை அருமந்தியில் வஞ்சகவாத மறுமத்தியானத்தில் செம்சிறு காலையில் செய்திடல் பித்து அரும் நஞ்சு அறச் சொன்னோம் நிறைவிரை நாசமே. அதாவது இந்த மாலை வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் கபம் அகலும், மதிய வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் வாதம் நீங்கும், காலை வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் பித்தம் நீங்கும். வாதம் நம் உடலின் இயக்கத்தையும் தசை மூட்டுக்கள் எலும்பு இவற்றின் பணியை சீரான சுவாசத்தை சரியாக மலம் கழிப்பதை எல்லாம் பார்த்து கொள்ளும். பித்தம் தன் வெப்பத்தால் உடலை காப்பது இரத்த ஓட்டம், மன ஓட்டம், செரிமான சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள் போன்ற அனைத்தையும் இயக்கும் வேலையை பார்க்கும். கபம் உடலெங்கும் தேவையான இடத்தில் நிறுத்துவத்தையும் வைப்புத்தன்மையும் கொடுத்து எல்லா பணிகளையும் தடையின்றி செய்ய உதவியாக இருக்கும். வாதம் பித்தம் கபம் 3 சரியான கூட்டணியாக பணிபுரிந்தால்தான் உடல் இயக்கம் சீராக நடக்கும். அதற்கு உணவு மிகவும் முக்கியம். நோயற்று வாழ குளிர்ச்சியை குறைத்து உணவை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அளவான உணவு என்பது என்ன? அரை வயிறு உணவு, கால் வயிறு நீர், கால் வயிறு காற்று என்பதே இந்த கணக்கு. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர மாதலியில 17.21 என்ன சொல்லியிருக்காரு? ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம கேவலம் கலைய நாஸ்திய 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 கவியர் அந்நியதே சொல்லியிருக்காரு. சண்டை மற்றும் பாசாங்கத்தனத்தில் இந்த யுகத்தின் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணனுடைய பெயர் சுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான், வேறுவது இல்லை, வேறுவில்லை, வேறுவில்லை இல்லை சொல்லியிருக்காரு. அதே அகத்தியர் என்ன சொல்லியிருக்காரு? நொந்துடலும் கிளமாகி தளர்ந்த பின் நோயில் நடுங்கிடும் போது ஜீவ நாடிகள் நைந்திடும் போது மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது இன்று சிந்தை கசிந்தவனை கூவுகிறேன் அருள் செய்திடுவாய் ஹரி நாராயணா. நீடு கபம் கோளை ஏழை நெருக்கி என் நெஞ்சை அடைத்திடும் போது விக்கி நாவும் குளறிய போது மனம் எண்ணிடுமோ தெரியாது நான் அன்று கூவிட இன்றழைத்தேனே ஆண்டருளிவாய் ஹரி நாராயணா. ஐம்பொறியும் கரணங்களும் வாயுவும் ஆடி அடங்கிடும் போது இந்த நாவி பிரிந்திடும் போது
மனம் என்னிடுமோ தெரியாது இன்று நம்பி உனைத்தொழுதே அழைத்தன் ஜெகநாராயணே ஹரிநாராயணா. உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுட்டம் ஒவ்வொன்றின் போது வேறு ஓசைகள் ஓய்ந்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது இன்று பற்றி உனை பணிந்தேன் அழைத்தேன் ஆபத்தாந்தவனே ஹரி நாராயணா. என் பொருள் என் மனை என்பதெல்லாம் என் எல்லை என்றாயிடும் போது மனை என்னிடுமோ தெரியாது நீ அன்று வரும் பொருட்டின் அழைத்தேன் அருள் அச்சேதனே ஹரி நாராயணா. வந்தம தூதர் வளைத்து பிடித்தனை வாவன்றழைத்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது அந்த அந்தியம் நீ வர இன்றழைத்தேன் சச்சிதானந்தனை ஹரிநாராயணா ஹரிநாராயணா ஹரிநாராயண நாராயண ஹரிநாராயண. இதனாக இறந்து இறப்புல கூட இவ்வளவு பிரச்சனை வருமா, நம்மளால சொல்ல முடியாது. கொடை அடைக்கும், தீர்க்கம்லாம் சுத்தி நின்று சத்தம் போடுவாங்க, சாக போறோமே சொல்லி சத்தம் போடுவாங்க. இப்போ நம்ம பொருள் பொன் எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும். யமதூதர்கள் வந்து நம்ம அழைச்சிட்டு போகும்போது அந்த நேரத்தில் நம்மளால சொல்ல முடியுமா தெரியாது நமக்கு. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னாக்கா, இப்பயே அதை பழகிக்கிங்க. ஒரு டெய்லி இந்த மகாமந்திரத்தை சொல்லி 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 ராமநாமத்தையும் கிருஷ்ண ஜாமத்தையும் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்க கடைசியில நிச்சயமா மரணப்படுக்கையில கூட நம்மளால சொல்ற பாக்கியம் கிடைக்கும். மாதாஜி கூட இப்ப 7.3 இதுல சொன்னாங்க, ஆமா 30th ஸ்லோகத்துல சொன்னாங்க, என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷனான என்னை அறிய முடியும் சொல்றாங்க. அதாவது இந்த உரையின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே என்ற மகாமந்திரத்தை இறுதிமூச்சு வரை உச்சரித்து பகவான் நாமத்தை மனிதல் பகித்து மரணப்படுக்கையிலும் உச்சரிக்கும் பாக்கியம் அடைவோம். இது முக்கியமானது சாராம்சம். இது பழக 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 மரணப்படுக்கையில நம்மளால நிச்சயமா உச்சரிக்க முடியும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மரணப்படுக்கையில எவ்வளவு இடைஞ்சல் இருந்தாலும் நம்மளால சொல்ல முடியும். சொன்னாக்க நம்ம வந்து கிருஷ்ணர் பாதர விந்தங்களை அடைய முடியுங்கிறது பொருள். அடுத்தது மகாமந்திரத்துடன் பிரணயாமத்தை இணைத்து நோயற்ற வாழ்வு நீண்ட ஆயுள் பெற்று ஆன்மீக நிலையில் உயர்வு அடைவோம். சாத்வீக உணவை கிருஷ்ணருக்கு படைத்து அந்த பிரசாதத்தை உண்டு உள்கும்பகம் வெளிக்கும்பகத்தை யோகமாக அர்ப்பணித்து கிருஷ்ணரின் பூர்ண அருள் பெற்று நீடித்த ஆயுளை உபயோகித்து புத்திசாலித்தனமாக இன்னொரு பிறகுக்காக காத்தில்லாமல் ஆன்மீக நிலையை மேம்படுத்திக் கொள்வோம். இப்போ கேட்கலாம், நான் வந்து வாழ்வை நீட்டிச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்கலாம் சில பேர். அந்த வாழ்வை நீடிக்கிறது எதுக்கு அப்படின்னாக்கா, திரும்ப இந்த உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி அந்த இந்த வாழ்விலேயே நம்ம இந்த பிறவியிலேயே நம்ம வந்து கிருஷ்ணரை அடைகிறதுக்கு வழி பண்ண, அதுதான் புத்திசாலித்தனம் சொல்றாங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். என்னுடைய உறவை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.